ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு எத்தனாவது சாப்டர்? 7th வந்து 3வது பார்ட்டா நம்ம பார்க்க போறோம். முடிய மாட்டேங்கிறது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இல்லையா அந்த சாப்டர். கொஞ்சம் நல்ல நிதானமா பண்ணலாம், நோ ப்ராப்ளம். அப்போ இன்னைக்கு வந்து ஜபா முடிச்சாச்சு. இப்போ பிரணதி வந்து பிரபுஜி தான் எடுக்கிறேன். செல்வம் பிரபுஜி நீங்க प्रणति। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकया शशुर उन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपद कमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीगुरुं श्रीरूपं साक्रजातं सगहन रघुनाथं विदं दंसजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादं सगगन ललिता श्री विशाखान विदांश हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांतातार कांता नमस्तुते भक्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसूते देवी ब्रह्मनमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनाभ्ये वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्राप्ताय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकाये तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रष्टाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरभवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदेव गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। Thank you so much பிரபுஜி, நல்லா படிச்சேன். இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம், பண்ணுவேன். சரிங்க மாதாஜி. எஸ், ஹரே கிருஷ்ண. நம்ம வந்து கொஞ்சம் ஹார்ட் தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. 7th சாப்டர் கொஞ்சம் கஷ்டம் தான், அதனால கொஞ்சம் நிதானமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அப்போ 7.11 ஐஸ்வர்யா மாதாஜி வாங்கல, ஜானி மாதாஜி நீங்களே கீதா மாதாஜி இருக்காங்க. கீதா மாதாஜி நீங்க ஆரம்பிக்கோ, அப்புறம் ஜானி மாதாஜி, கமலாவணி மாதாஜி, புஷ்பா மாதாஜி, ராஜேஸ்வரி அப்படி போலாம், ஆல்பபெட்டிக்கல். கீதா மாதாஜி ஆரம்பிக்கோ. படிங்க. பலம் பலவதாம் சாகம் காமராக விவர்ஜிதம் தர்ம விருத்தோ பூதேஷு காமோ அஸ்மி பரதஷப. பலம் படிக்க மொத்த கிழக்கு. பலம் பலம் பலவதாம் பலசாலிகளில், சா மேலும், அகம் நானே, காம காமம், ராக பற்று, விவர்ஜிதம் இல்லாத, தர்ம அவிர்த்த தர்மத்திற்கு அபிவிருத்த காம தர்மத்திற்கு விரோதம் இல்லாத, பூதேஷு எல்லா உயிரினங்களிலும், காம காமம், அஸ்மி நானே,
பரத ருஷப, பரதர்களின் தலைவனே. படிக்க மாதாஜி. படிங்க. பரதர்களின் தலைவா அர்ஜுனா, காமமும் பட்டுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமம் நானே. பொருளுரை: பலசாலி மனிதனின் பலம். பலவீனர்களை பாதுகாக்க மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும். அராஜகத்திற்காக அல்ல. அதுபோல தர்மத்தின்படி காம வாழ்க்கை என்பது குழந்தை பேற்றுக்காக மட்டுமின்றி வேறு நோக்கத்திற்காக அல்ல. அதன் பின் அக்குழந்தைகளை கிருஷ்ண பக்தர்களாக்குவது பெற்றோரின் பொறுப்பாகும். ஹரே கிருஷ்ணன். ரொம்ப ஸ்மால் பர்பட், ஒன்னும் மீனிங் ஒன்றும் பெருசா இதா கொடுக்கல. ஏன்னா ஒன்லி மீனிங்ல தான் கொடுத்துருக்கு. காமம் பற்றுதல் அறவே இல்லாத பலசாலிகள் பலம் நானே. இப்போ பலசாலி அந்த இந்த இதுல 7th தான் வருது. அது நல்லா ஒரு நீரின் சுவை நானே, ஒளி அந்த என்னது ஆகாயத்தின் ஒளி நானே, ஒளி சந்திரன் சூரியன் ஒளி நானே, அப்படி அது சொல்ற போல காமத்தின் பற்றுதல் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. அந்த பலசாலிகளோட பலம் திறமை இதெல்லாம் வரும் இந்த சாப்டர்ல. அப்ப இதுல என்னது பலசாலி பலசாலி உள்ள வந்து எங்க காட்டணுமா, பலவீனர்களை பாதுகாக்கிறதுக்கு காட்டணுமே தவிர தன்னை இது என்னது அராஜகம் பண்றதுக்கு காட்டக்கூடாது. ஆனா இப்ப என்ன நாங்க நடக்கிறது பாக்குறோம், பலசாலிகள்லாம் அவ அராஜகம் பண்ணிட்டு தான் இருக்கா. சோ திஸ் இஸ் வாட் இன் பகவத்கீதா என்ன கொடுத்திருக்கு, பலவீனர்களை பாதுகாக்கிறது தான். யாருக்கு பலம் இருக்கோ அவ வந்து அவளை பாதுகாக்கணும் அப்படின்னு. எஸ். அப்புறம் வந்து குழந்தை பேர், காம வாழ்க்கை எப்படி இருக்கணும், குழந்தை பேர் பெறறதுக்கும் அந்த குழந்தை எப்படி நல்ல கிருஷ்ண பக்தனா கிருஷ்ண இது கான்சியஸா அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு அந்த குழந்தைய பெற்றுக்கணுமே தவிர நாட் ஃபார் காம இச்சையினால குழந்தைகள் பாடு பதவதான் வளர்ந்துட்டு இருக்கும் பெறணும் அந்த மாதிரி அந்த நோக்கத்துக்கு கிடையாது. அதன் பின் குழந்தைகளை கிருஷ்ண பக்தர்களாக்குவது பெற்றோரின் பொறுப்பாகும். எஸ் மாதா, இன்னும் ஒண்ணு கூட படிச்சணும், ரொம்ப சின்னதா இருக்கு. படிக்க மாதாஜி. ஏ சைவ சாத்விகா பாவா ரஜசாஸ் தமசாஸ் சாயே மத்த ஏவதி தான் வித்தி நா தவ் அகம் தேஷு தேமயி. ஏ அவை அனைத்தும், ச மேலும், ஏவ நிச்சயமாக, சாத்விகா சத்துவகுணத்தில், பாவா வாழ்க்கை நிலைகளும், ரஜச ரஜோகுணத்தில், தமச தமோகுணத்தில், ச மேலும், ஏ அவை அனைத்தும், மத்தக எண்ணிலிருந்து, ஏவ நிச்சயமாக, இது இவ்வாறு, தான் அவை, வித்தி அறிய முயல்வாய், நா இல்லை, து அதனால், அகம் நான், தேசு அவற்றில், தே அவை, மயி எண்ணில், சத்துவம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை என சக்தியால் படைக்கப்பட்டவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை என்னும் அடக்கம். பொருளுரை: இவ்வுலகின் பௌதிக செயல்களும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் நடத்தப்படும். ஜட இயற்கையின் குணங்கள் புருஷரான கிருஷ்ணனிடமிருந்து தோன்றினாலும் அவர் அக்குணங்களுக்கு உட்பட்டவர் அல்ல. உதாரணமாக, நாட்டின் சட்டப்படி ஒருவன் தண்டிக்கப்படலாம், ஆனால் அச்சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உட்பட்டவன் அல்ல. அதுபோல ஜட இயற்கையின் குணங்களான சத்தம் ரஜஸ் தமஸ் ஆகியவை பரபுருஷ கிருஷ்ணனிடமிருந்து தோன்றினாலும் அவர் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அதனால் அவர் நிர்குண. குணங்கள் அவரிடமிருந்து தோன்றினாலும் அதனால் பாதிக்கப்படாதவர் எனப்படுகிறார். இது பரம்புருஷ பகவானின் விசேஷ இயல்புகள் ஒன்றாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து இந்த சட்டத்திட்டம் அதுதான் கரெக்டா ஒரு இது போட்டிருக்கான். ராஜா ஒரு சட்டம் போடுறாருன்னா அது அவருக்கு வந்து விதிக்கப்பட்டதில்லை, அது வந்து மக்களுக்காக. அதே போல அந்த ஜெயில் அத்தாரிட்டிஸ் அது எல்லாரும் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கிடையாது. ஜெயில இருக்கிற ஒரு சட்டத்திட்டம் யாருக்கு, இன்மேட்ஸ் யாரு ஜெயிலுக்குள்ள இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஒரு ஒரு விதிமுறை கொடுத்திருப்பான். சோ அது வந்து நாட் ஃபார் பீப்புள் ஹூ ஆர் ஜெயிலர், அவளுக்கு எல்லாம் கிடையாது. அதே மாதிரிதான் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த ஜட இயற்கை முக்குணங்களை வந்து அவரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்ப அந்த சத்தோகுணம் ரஜோகுணம் தமோகுணம் அவரை ஒன்றும் இது பந்தப்படுத்தாது, நம்மளதான். இது போல இந்த சாத்துர்வர்ணிய மயா சிஸ்டம் அதுலயும் அதே மாதிரிதான் வரும். அவர் வந்து அந்த பிரிச்சிருக்காரு, குணகர்ம விபாகஷ குணத்தினாலையும் அவங்க வேலை பண்றதுனாலையும் அவர் பிரித்திருக்கார். ஆனா அவர் எதுலயும் வந்து பந்தப்பட்டுக்க மாட்டார். அப்படின்னா என்னது, அவர் பிராமணனோ க்ஷத்ரியனோ வைசியனோ அதெல்லாம் கிடையாது. அவர் வந்து நம்ம மக்களுக்கு வேண்டி நல்ல சௌரியமா இருக்கிறதுக்கு வேண்டி அதெல்லாம் பண்ணியிருக்கார். ஆக்சுவலி என்ன இது போட்டு சத்தம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கையும் இல்லையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. இதெல்லாமே பகவான் கிரியேட் பண்ணாதான், அவருடைய ஒரு பொட்டன்சி தான் என்பவே அறிவாயாக. ஜானி மாதாஜி, உங்களுக்கு இங்கிலீஷோட வேர்ட்ஸ் எல்லாம் வேணும் இல்லையா, நடுநடுல நீங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. வேதாபேஸ் பார்த்தா
பார்த்தாளா? இல்ல மாதாஜி, அதெல்லாம் பார்க்கல மாதாஜி, நீங்க சொல்றதே போறோம். ஒரு விதத்தில் நானே இல்ல இல்ல நடுநடுல இங்கிலீஷ் வேர்ட் போட்டா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நேத்துக்கு நீங்க சொன்ன போல ஆமா ஆமா கடினம் தான். கடினம் இதெல்லாம் நம்ம நார்மல் தமிழ் இதெல்லாம் பேச மாட்டோம் இல்லையா? அப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் இங்கிலீஷ் யூஸ் பண்ணா ஈஸியா. நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். எல்லாம் பகவானுக்குள்ளதான் அடக்கம். ஆனா பகவான் அதுல பந்தப்பட்டுக்க மாட்டார். அவர் சுதந்திரமானவர். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல. அது மாறாக அவை எனக்குள் அடக்கம். இதுதான் அந்த இதுல இந்த ரஜஸ் தமஸ் முக்குணங்களை பத்தி சொல்லிருக்கு. எஸ், இப்ப நீங்க தானே படிக்கணும். படிங்க மாதாஜி. त्रिभिर् गुणमयैर्भावैर् येऽपि सर्वमिदं जगत् मोहितं नापि जानाति माम् ஏபிய பரம் அவ்யயம். திரிபி மூன்று, குணமயை குணங்களை உடைய, பாவை வாழ்க்கை நிலைகளால், ஏபி இவையெல்லாம், சர்வம் முழு, இதம் இந்த, ஜகத் பிரபஞ்சம், மோகிதம் மயங்கி, ந அபிஜானாதி அறிவதில்லை, மாம் என்னை, ஏபிய இவற்றிற்கு மேலான, பரமமான, அவ்யயம் அழிவற்ற, சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. பொருளுரை: முழு உலகமும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. இம்மூன்று குணங்களில் மயங்கியவர்கள் பரமபுருஷரான கிருஷ்ணர் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஜட இயற்கையின் தாக்கத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்வாழியும் ஒரு குறிப்பிட்ட உடலை கொண்டுள்ளான். மேலும் அந்த உடலுக்கு ஏற்ற குறிப்பிட்ட மனநிலையையும் உயிரியல் செயல்களையும் கொண்டுள்ளான். ஜட இயற்கையின் முக்குணங்களில் செயல்படக்கூடிய மனிதர்கள் 4 வகைப்படுவர். சத்துவகுணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் பிராமணர்கள் என்றும், ரஜோகுணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் சத்திரியர்கள் என்றும், ரஜோகுணமும் தமோ குணமும் கலந்து வாழ்பவர்கள் வைஷ்யர்கள் என்றும், தமோ குணத்தில் முழுமையாக இருப்பவர் சூத்திரர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அதை விட கீழ்நிலையில் உள்ளவர்கள் மிருகங்கள் அல்லது மிருக வாழ்வு வாழ்பவர்கள் ஆவார். இருப்பினும் இந்த அடையாளங்கள் நிரந்தரமானவை அல்ல. நான் பிராமணன், சத்திரியன், வைஷ்யன் என எப்படி இருந்தாலும் அந்த வாழ்வு நிரந்தரமானது அல்ல. வாழ்க்கை தற்காலிகமானதாக இருக்கும் பட்சத்தில் மறுபிறவியில் நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்பதை அறியாத பட்சத்தில் நாம் மாயா சக்தியினால் பாதிக்கப்பட்டு உடலின் அடிப்படையின் வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம். மேலும் இதனால் நாம் நம்மை அமெரிக்கன், இந்தியன், ரஷ்யன் அல்லது பிராமணன், இந்து, முஸ்லிம் என பலவாறாக எண்ணிக்கொண்டுள்ளோம். அது மட்டுமல்ல, ஜட இயற்கையின் குணங்களால் நாம் பந்தப்பட்டு இருப்பதால் இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பரம புருஷ பகவானை மறந்து விடுகிறோம். எனவேதான் இயற்கையின் குணங்களால் மயக்கப்பட்ட உயிர் வாழிகள் இந்த ஜடத்திரைக்கு பின்னால் பரம புருஷ பகவான் இருப்பதனை புரிந்து கொள்வதில்லை என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள் என பலவிதமான உயிர்வாழிகள் உள்ளனர். இவர்கள் அனைவருமே ஜட இயற்கையினால் பாதிக்கப்பட்டு திவ்யமான பரம புருஷ பகவானை மறந்த நிலையில் உள்ளனர். ரஜோகுணத்தில் தமோ குணத்திலும் இருப்பவர்கள், ஏன் சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் கூட பூரண உண்மையில் அருவ பிரம்ம நிலையை கடந்து செல்ல முடியாது. அழகு, செல்வம், அறிவு, பலம், புகழ், துறவு ஆகியவற்றை முழுமையாக கொண்டுள்ள பரமபுருஷனின் உருவத்தை கண்டு அவர்கள் குழம்புகின்றனர். சத்துவகுணத்தில் இருப்பவர்களே புரிந்து கொள்ள முடியாத போது ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் உள்ளவர்களை பற்றி என்ன சொல்ல முடியும்? கிருஷ்ண உணர்வு பௌதிக இயற்கையின் இம்மூன்று குணங்களுக்கும் மேற்பட்டது. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக நிலை பெற்றவரே உண்மையில் முக்தி பெற்றவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஈஸியா தான் இருந்தது. இதுல என்ன கொடுத்திருக்கு? சப்தம் ரஜஸ் தமஸ் என்று மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஏன்னா நம்ம நான் சொன்ன போல மேக்னெட், ஒரு மேக்னெட் அயர்ன் பார்ட்டிகல்ஸ் எப்படி அட்ராக்ட் பண்றது? நம்ம எல்லாம் மேட்டர். நம்ம பாடி எடுத்துன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மேட்டர் தான். நம்ம பாடி இஸ் மேட் அப் ஆஃப் மேட்டர். அப்ப இந்த மேட்டர் இஸ் ஜஸ்ட் லைக் அயர்ன் பார்ட்டிகல்ஸ். அப்படின்னாக்க இந்த மேக்னெட் டெஃபினட்டா நம்மள அட்டாக் பண்ணும், இது அட்ராக்ட் பண்ணும். சோ அந்த மாதிரி நம்ம ஒரு சோலா இருந்ததுனாக்கா ஒன்னும் ஆகாது. நம்ம ஒரு பாடி எடுத்ததுனால இந்த முக்குணங்களும் நம்மள தாக்குறது, இந்த உலகத்தை வரும்போது அது தாக்குறது.
சோ அது யாரோட, இது பகவானோட தான். அது எல்லாமே கிரியேஷன் இஸ் மேட் பை பகவான் தான். சோ முழு உலகமும் ஜட இயற்கையின் குணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. எல்லாமே பிறந்த குழந்தையில இருந்து ஒரு எறும்பார் கூட எல்லாமே எல்லா உயிர்வாழிகளும் வந்து அதுல வந்து முக்குணங்களால தாக்கப்படுகிறார்கள். இம்மூன்று குணங்களில் மயங்கியவர்கள் கிருஷ்ணரை ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா இதுலயே அந்த அப்ப என்னது சத்துவ குணம் கூட போராது. பகவான உணரணும்னாக்கா அதை விட தாண்டி நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு போனாதான் முடியும். இல்லாட்டா இந்த மூணுலயே நம்ம வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஜட இயற்கையின் தாக்கத்தில் உள்ள ஒருவர் உயிர்வாழியும் ஒரு குறிப்பிட்ட உடலை கொண்டுள்ளான். உடல் இருக்கிறதுனால தான் அவன் வந்து அந்த இயற்கையின் தாக்கத்துல இருக்கான். மேலும் அவ்வுடலுக்கு ஏற்ற குறிப்பிட்ட மனநிலையும் உயிரியல் செயல்களையும் கொண்டுள்ளார். ஒரு சத்துவ குணத்தை நல்ல ஓங்கி இருக்கும், ரஜோகுணம் தமோ குணம்னா கொஞ்சம் கம்மியா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்காது. ஆனா ஏதோ ஒரு குணம் ஓங்கி இருக்கும். சப்போஸ் சத்துவ குணம் ஓங்கி இருக்கும்போது என்னது, அவனுக்கு சத்துவ குண குவாலிட்டிஸ் எல்லாம் வந்துடும். ரஜோகுணம் ஓங்கி இருக்கும்போது ரஜோகுண குவாலிட்டிஸ். அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட உடலை கொண்டுள்ள, மேலும் அவ்வுடலுக்கு ஏற்ற குறிப்பிட்ட மனநிலையும் அந்த ஒரு குவாலிட்டி அவனுக்கு அந்த வந்துடும். உயிரியல் செயல்களையும் அவன் கொண்டுள்ளான். ஜட இயற்கையின் முக்குணங்களில் செயல்படக்கூடிய மனிதர்கள் 4 வகைப்படுவார்கள். என்னெல்லாம், அதுதான் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது சத்துவ குணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் பிராமணர்கள் என்றும், ரஜோகுணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் கஷத்திரியர்கள் என்றும், வைசியர்களுக்கு ரஜோகுணமும் உண்டு தமோ குணமும் உண்டு. அந்த மாதிரி கலந்து வாழ்பவர்கள் வைசியர்கள் என்றும், தமோ குணத்தில் முழுமையாக இருப்பவர் சூத்திரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அதை விட கீழ்நிலையில் உள்ள மிருகங்கள் அவளெல்லாம் அப்படி, அல்லது மிருக வாழ்பவராக, அதை விட மோசமா இருக்கிறவாள் மிருக வாழ்க்கை தான். என்னது, சாப்பிடணும் தூங்கணும் அவ்வளவுதான். நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஏதோ பாதுகாக்கிறதுக்கு ஏதோ பணம் சம்பாதிக்கணும், திரும்பி நான் என்னோட அந்த மாதிரி இருப்பாங்க. இருப்பினும் இந்த அடையாளங்கள் நிரந்தரமானவை அல்ல. அப்படின்னா என்னது, இதுல இருந்து நம்ம வந்து மாறுபட்டு போகலாம். இப்ப நான் வந்து அந்த ஒரு நிலையில இருக்கேன், தமோ குணத்துல இருக்கேன்னா அப்ப என்ன பண்றது, என்னோட சுபம் அப்படி தமோ குணத்துல தான் இருக்கேன். அப்படி இல்லை, அதுல மாறலாம். ரஜோகுணத்துக்கு போகலாம், ரஜோகுணத்துல இருந்து சத்துவ குணத்துக்கு போகலாம். சோ நம்ம டிரான்சென்ட் பண்ணலாம். ஆனா முயற்சி யாரும் எடுக்கணும், நம்ம தான் எடுக்கணும். இந்த அடையாளங்கள் நிரந்தரமானவை அல்ல. நான் பிராமணன், சத்திரியன், வைஷ்யன் என எப்படி இருந்தாலும் அந்த வாழ்வு நிரந்தரமான அல்ல. வாழ்க்கை தற்காலிகமானதாக இருக்கும் பட்சத்தில் மறுபிறவியில் நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்பதை அறியாத பட்சத்திலும் நம் மாய சக்தியினால் பாதிக்கப்பட்டு உடலின் அடிப்படையில் வாழ்ந்து வருகிறோம். நம்ம இப்ப இந்த பிறவியில எப்படி என்னெல்லாம் செய்கை பண்றோமோ அதோட அக்கார்டிங்லி தான் நெக்ஸ்ட் லைஃபே கிடைக்கும். அதெல்லாம் மறந்து என்ன பண்றோம், நம்ம இதுலயே அந்த இதுல இருக்கோம். இதுல நிரந்தரமான வாழ்க்கை தற்காலிகமானதாக இருக்கும் பட்சத்தில், வாழ்க்கை தற்காலிகம் தானே, ஏதோ ஃபியூ இயர்ஸ் தான் இருக்க போறோம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஆன் த பேசிஸ் ஆஃப் இந்த ஜென்மத்தை நம்ம என்னெல்லாம் கர்மா பண்றோம் இருக்கும், பாஸ்ட் கர்மாவோடு இருக்கும். ஆனா மோஸ்ட்லி இந்த இதோடு இருக்கும். இதெல்லாம் தான் அஃபெக்ட் பண்ண போறது நெக்ஸ்ட் லைஃப்ல. அது கூட அவன் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்க. மறுபிறவியில் நாம் என்னவாக ஆகிப்போம் என்பதை அவன் அறியாத பட்சத்தில் நாம் மாய சக்திகளால் பாதிக்கப்பட்டு உடலின் அடிப்படையில் வாழ்க்கை வாழ்ந்து வருகிறோம். என்னெல்லாம் பகவானை நினைக்காம நம்ம இதுல வாழ்ந்து இருக்கோம். மேலும் இதனால் நாம் நம்மை அமெரிக்கன் இந்த மாதிரி ஒரு கண்ட்ரி ரிலேட்டடா நம்ம ரெக்கக்னைஸ் பண்றோம், இல்ல ஒரு ஸ்டேட் ரிலேட்டடா நம்ம வந்து இது பண்றோம். ரஷ்யன், பிராமணன், இந்தியன், இந்த மாதிரி இந்து, முஸ்லீம் என பலவாறாக எண்ணிக்கொண்டுள்ளோம். அது மட்டுமின்றி ஜட இயற்கையின் குணங்களால் நாம் பாதிக்கப்பட்டிருப்பதால் இந்த குணங்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட பரமபுருஷ பகவானை மறந்து விடுகிறோம். இதுலயே நீ சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கோம். பகவானோட பசங்க தான் நம்ம எல்லாருமே ஒன்றுதான். ஏன்னா பகவானோட எல்லா அம்சமும் நம்ம எல்லாருக்கிட்டே அதேதான் இருக்கு. எல்லாரோட ஹிருதயத்திலேயே பரமாத்மா இருக்காரு. இதெல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கிறவா என்னது, வேற இது வேதமே பண்ண மாட்டாங்க. எல்லாரும் ஈக்குவல் சொல்லிட்டு நினைப்பா. அதுக்கெல்லாம் அவ்வளவு பக்குவமான ஞானம் வேணும். எனவே தான் இயற்கை முகுணங்களால் மயக்கப்பட்ட உயிர்வாழிகள் இந்த ஜடத்திரைக்கு பின்னால் பரமபுருஷ பகவான் இருப்பதை புரிந்து கொள்வதில்லை என்று கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். பகவான் கிருஷ்ணர் அந்த மாதிரி சொல்றாரு. ஆனா பண்ணலாம். எப்படி ஒரு பேசிக் ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா முள்ள we can think of God. நம்ம இந்த இதுல சிடுக்கல விடுபட்டு சுத்த சத்த நிலைக்கு போயிட்டு நல்ல பகவானை ப்ரே பண்ணலாம். அப்புறம் மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள் என பலவிதமான உயிர்வாழிகள் உள்ளனர். இவர்கள் அனைவருமே ஜட இயற்கையினால் பாதிக்கப்பட்டு திவ்யமான பரமபுருஷ பகவானை மறந்த நிலையில் உள்ளனர். இந்த முக்குணங்கள் தாக்கிட்டுனா பகவானை மறக்கிற நிலையில தான் நம்ம எல்லாருமே இருப்போம். அதனாலதான் இந்த மாதிரி எப்போதும் சத் சங்கத்துக்கு போகணும், இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணோம்னா ஃபோர்ஸபிளி வென் யூ அட்டென்ட் நம்ம ஒரிஜினாலிட்டி வரும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாலிஷ் பண்றப்பல அது ஒரு இது இருக்கே, ஒரு தூசி நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த 6வது சாப்டர்ல இல்ல 7வது சாப்டர்லாம் படிச்சோம். அந்த கண்ணாடியில தூசி படிச்சா போல இருக்கும். நம்ம இப்போ அந்த தூசி தொடச்சா கண்ணாடி பளபளன்னு இருக்கும். அதே போல இது நெருப்பு வந்து புகை மண்டலம் மூடி இருக்கிற போல
கருப்பையில வந்து இந்த கரு வந்து இப்படி கருப்பை மூடி இருக்கே அந்த மாதிரி நிலையில தான் நம்ம இருக்கோம். முக்குணங்களும் நம்மள வந்து அந்த ஒரு மாயா சக்தியால நம்ம அதுலயே மயங்கிட்டு இருக்கோம். ஆனா அதுலயே விடுபடணும்னாக்கா பகவானோட நாம சொல்லி பேசிக் அதுதான், நாம சொல்றதுதான் பேசிக். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, ரஜோகுணத்திலும் திவ்யமான பரமபுருஷ பகவானை மர்த நிலையில் உள்ளனர். ரஜோகுணத்திலும் தமோ குணத்திலும் இருப்பவர்கள், ஏன் சத்து குணத்தில் இருப்பவர்கள் கூட பூர்ண உண்மையின் அருவ பிரம்ம நிலையை கடந்து செல்ல முடியாதுன்னு போட்டிருக்கு. முடிய மாட்டேங்கிறது. அவங்க இன்னமும் அதுலயேதான் இருக்காங்க. அழகு, செல்வம், அறிவு, பலம், புகழ், துறவு ஆகியவற்றை முழுமையாக கொண்டுள்ள பரமபுருஷரின் உருவத்தை கண்டு அவர்கள் குழம்புகின்றனர். அவர்கள் இன்னும் வந்து பகவான் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அந்த பக்குவ நிலை வரமாட்டேங்கிறது. யாருக்கு? ரஜோகுணத்துல தமோ குணத்துக்கு வரதில்லை. ஈவன் சத்து குணத்துல உள்ளவங்க கூட அரூப ரூப பகவான் எல்லாம் தான் வழிபடுறாங்க. உண்மையா ஒரு பகவான் ஆஸ் அ பர்சன் இருக்கார், அவருக்கு இல்ல ஆப்புலன்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து வியந்துன்னு தான் இருக்காளே, குழம்பி போறாளே தவிர அவ வந்து இன்னமும் பிலீவ், டோட்டல் 100% பிலீவ் வரமாட்டேங்குது. சத்துவ குணத்தில் இருப்பவர்களை புரிந்து கொள்ள முடியாத போது ரஜோ குணத்திலையும் தமோ குணத்திலும் உள்ளவர்களை பற்றி என்ன சொல்ல முடியும்? அவளுக்கு அவ்வளவுதான் புரியாது. அவளுக்கு கிருஷ்ண உணர்வு பௌதிக இயற்கையின் 3 குணங்களுக்கும் மேற்பட்டது. அதுதான் சுத்த சத்துவகுணம். கிருஷ்ண உணர்வில் முழுமையான நிலை பெற்றவரே உண்மையின் முக்தி பெற்றவர்கள். அப்புறம் என்னது, யாரு மாதாஜி சொன்னீங்க? கமலாவாணி மாதாஜி. பிரியா இருக்கல மாதாஜி? மாதாஜி வாசிக்கிற மாதாஜி. படிங்க. தைவி ஏஷா குணமயி மம மாயா சுரத்யயா மாமேவயே பரத்யந்தே மாயாமேதாம் தரந்திதே. தைத்வி தெய்வீக ஹி நிச்சயமாக, ஏஷா இந்த குணமயி ஜட இயற்கை முக்குணங்களான மம எனது மாயா சக்தி துரத்திய வெல்வது கடினமானது மாம் என்னிடம் ஏவ நிச்சயமாக எவர்கள் பரத் எந்தே சரணடைந்தவர் மாயாம் ஏதாம் இந்த மயக்க சக்தி தரந்தி வெல்கின்றனர் அவர்கள். மொழிபெயர்ப்பு. ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். பொருளுரை. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவை அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர்வாழிகளும் அத்தகைய சக்திகளில் ஒரு பாகமே என்பதால் அவர்களும் தெய்வீகமானவர்களே. இருப்பினும் ஜட சக்தியுடன் கொண்ட தொடர்பினால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. ஜட சக்தியினால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளவன் அதன் ஆதிக்கத்தினை வெல்வது சாத்தியமல்ல. பரம புருஷ பகவானிடமிருந்து தோன்றுவதால் ஜட சக்தி ஆன்மீக சக்தி ஆகிய இரண்டுமே நித்தியமானதாகும். இது முன்னரே கூறப்பட்டது. ஜீவாத்மாக்கள் பகவானின் நித்தியமான உயர்ந்த இயற்கையை சார்ந்தவர்கள். ஆனால் தாழ்ந்த இயற்கையினால் ஜடத்தினால் களங்கமடைந்துள்ளனர். ஆதலால் அவர்களது மயக்கமும் நித்தியமானதாகும். எனவே கட்டுண்ட ஆத்மா நித்தியமாக கட்டுண்டவன் என்று அழைக்கப்படுகிறான். அவன் ஜட இயற்கையினுள் கட்டுண்ட நாள் இதுதான் என்று எவராலும் அவனது வரலாற்றினை கண்டறிய முடியாது. ஆகவே ஜட இயற்கை ஒரு கீழ்நிலை சக்தியாக இருந்தாலும் அது ஜீவாத்மாவினால் வெல்ல முடியாத உன்னத விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுவதால் அதன் பிணைப்பிலிருந்து ஓர் உயிர் வாழி விடுபடுவது என்பது மிகவும் கடினமானதாகும். ஜடசக்தி அதன் தெய்வீக சம்பந்தத்தினாலும் தெய்வீக விருப்பத்தின்படி செயல்படுவதாலும் தாழ்ந்த சக்தி என்ற போதிலும் இங்கே தெய்வீக சக்தியாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. கீழ்நிலை சக்தி என்ற போதிலும் தெய்வீக விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுவதால் ஜட இயற்கையானது இப்பிரபஞ்சத்தின் ஆக்கத்திலும் அழிவிலும் அற்புதமான முறையில் இயங்குகின்றது. வேதங்கள் இதனை பின்வருமாறு உறுதி செய்கின்றன. மயாம் தூ பிரகிருதிம் வித்யான மாயினம் தூ மகேஸ்வரம். மாயை பொய்யானதே, தற்காலிகமானதே. இதன் பின்னணியில் மகேஸ்வரன் எனப்படும் பரம அதிகாரியும் பரம மந்திரவாதியுமான முழு முதற் கடவுள் உள்ளார். ஸ்வேதாஸ்வதர உபநிஷத் 4.10.
குண குண என்னும் சொல்லின் மற்றொரு பொருள் கயிறு. கட்டுண்ட ஆத்மா மாயையின் கயிறுகளால் இறுக்கமாக கட்டுப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. கட்டுப்படாத நபர் ஒருவரால் அவன் உதவப்பட வேண்டும். கட்டுண்டவன் மற்றொரு கட்டுண்ட நபருக்கு உதவ முடியாது என்பதால் காப்பாற்றுபவன் முக்தி பெற்றவனாக இருக்க வேண்டும். எனவே பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதியான ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். அத்தகைய உயர் உதவியின்றி பௌதிக இயற்கையின் பிணைப்புகளிலிருந்து எவரும் விடுதலை பெற முடியாது. கிருஷ்ண உணர்வு எனப்படும் பக்தி தொண்டு அத்தகைய விடுதலையை அடைவதில் ஒருவனுக்கு உதவ முடியும். இந்த மயக்க சக்தியின் எஜமானர் என்ற முறையில் பகவான் கிருஷ்ணர் கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்கும்படி தனது வெல்லவியலாத சக்தியிடம் கட்டளையிட முடியும். சரணடைந்த ஆத்மாவின் மீதான தனது காரணமற்ற கருணையாலும் தனது அன்பு மிக்க மகனான ஜீவாத்மாவின் மீதான இயற்கையான பாசத்தாலும் இந்த விடுதலைக்கு அவர் கட்டளையிடுகிறார். எனவே ஜட இயற்கையின் கடுமையான பிணைப்பிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி இறைவனின் தாமரை திருவடிகள் சரணடைவதே. மாம் ஏவ என்னும் சொற்களும் மிக முக்கியமானவை. மாம் என்னும் சொல் கிருஷ்ணரை விஷ்ணுவை குறிக்கிறதே தவிர பிரம்மா அல்லது சிவனை குறிப்பதல்ல. பிரம்மாவும் சிவனும் மிக உயர்ந்த நபர்கள் என்ற போதிலும் ஏறக்குறைய விஷ்ணுவின் நிலையில் இருப்பவர்கள் என்ற போதிலும் ரஜோ தமோ குணங்களின் அவதாரங்களான இவர்களால் கட்டுண்ட ஆத்மாவை மாயையின் பிணைப்பிலிருந்து விடுவிக்க முடியாது. வேறு விதமாக கூறினால் பிரம்மாவும் சிவனும் கூட மாயையின் தாக்கத்தில் உள்ளவர்கள். விஷ்ணு மட்டுமே மாயையின் எஜமானர். எனவே அவர் மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். தம் ஏவ விதித்தவா கிருஷ்ணரை அறிந்தால் மட்டுமே முக்தி சாத்தியம் எனும் வேத வாக்கியமும் சஷ்வேதாஸ்வதர உபனிஷத் 3.8 இதனை உறுதி செய்கின்றது. விஷ்ணுவின் கருணையால் மட்டுமே முக்தி சாத்தியமாகும் என்பதை சிவபெருமானும் உறுதி செய்கிறார். சிவபெருமான் கூறுகிறார், முக்தி பிரதாதா சர்வேஷாம் விஷ்ணுர் ஏவன சம்சய. எல்லோருக்கும் முக்தி அளிக்கக்கூடியவர் விஷ்ணுவே என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. பெரிய இது என்னது ஸ்லோகம்? நைவீகேஷ குணமே மம மாயா துரத்தியா மாமே மைய பிரபத்தியந்தே மாயாமேதாம் தரந்திதி. அப்படின்னா என்னது? ஜட இயற்கை முக்குணங்களாலான என்னது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அறியது. அவரே சொல்ற இந்த முக்குணங்களை தாண்டி போறது ரொம்ப கடினம் தான். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இந்த முக்குணங்களிலும் விடுவித்து அந்த சுத்த சத்தம், இதுல சுத்த சத்தம் வேர்டு இன்னும் வரல இல்லையா? பட் இட் இஸ் ஆஃபன் சைட், இதுல ஏன் வரல தெரியல. அதுதான் வந்து இது பகவானை என்னது நினைத்த அந்த ஒரு நிலையில பொறுத்து சுத்த சத்துவ நிலைன்னு சொல்லி. ஓகே, இதை வந்து அந்த இதுல இருக்கிறவங்க வந்து கடந்து போகலாம். ஆனா நம்மளுமே நார்மல் இதுல இருக்கிறவங்களுக்கு கடந்து போறது கடினம். ஓகே, அப்ப என்ன சொல்றாரு அவர்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவர் அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர்வாழிகளின் அத்தகைய சக்திகளில் ஒரு பாகமே என்பது நம்மள யாரு? பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம கிட்ட இருக்கு அந்த பொட்டன்சி. பகவானுக்கு இருக்கிற அவ்வளவு அழகும் என்னது பலமும் எல்லாம் நம்ம கிட்டயும் இருக்கு. ஆனா எப்படி? ஒரு சின்ன சின்ன ஸ்பார்க்கா தான் இருக்கும், சின்ன ஒரு துளியா தான் இருக்கும், குவான்டிட்டி கம்மியா இருக்கும். அத்தகைய ஒரு பாகமே என்பதால் அவர்களும் தெய்வீகமானவர்களே. நம்மளுக்கும் அந்த மாதிரி இருக்க தெய்வீகமானவர்கள் தான். இருப்பினும் ஜடசக்தியுடன் தொடர்பு கொண்ட தொடர்பினால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. அப்ப நம்ம எல்லாம் அதை பாலிஷ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த லைன்ல வரும்போது நமக்கு தெரிய வரும், ஓஹோ நம்ம ஒரிஜினல் என்னது, we are all very powerful and very pious soul அப்படின்னு தெரிய வரும். ஜடசக்தியினால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளவன் அது ஆதிக்கத்தினை வெல்வது சாத்தியம் அல்ல, ரொம்ப கடினம் தான் அது. ஆனா பரமபுருஷ பகவானிடமிருந்து தோன்றுவதால் ஜடசக்தி ஆன்மீக சக்தி ஆகிய இரண்டுமே நித்தியமானதாகும். இது முன்னரே கூறப்பட்டது. ஜீவாத்மாக்கள் பகவானின் நித்தியமான உயர்ந்த இயற்கையை சார்ந்தவர்கள். நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, இந்த எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் இது மார்ஜினல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி இங்க இதுல கொடுக்கல. என்னது உயர் சக்தி தாழ்ந்த சக்தின்னு கொடுத்திருந்தாங்க இல்லையா? எல்லாருக்கும் நினைவு இருக்கா? நேதி படிச்சதுல இருந்ததே. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கேளா? மாதாஜி ஜட சக்தி இங்கிலீஷ்ல என்ன மாதாஜி? மெட்டீரியல் நேச்சரா? மெட்டீரியல்
மெட்டீரியல் இது மெட்டீரியல் எனர்ஜியா? எனர்ஜி சக்தின எனர்ஜி தானே மெட்டீரியல் எனர்ஜி. மெட்டீரியல் எனர்ஜி ஏதுக்கு ஜட என்ன இயற்கைன்னு போட்டிருக்காமா? அதான் இயற்கைனாக்கா இது பிரகிருதில இருந்து பகவானோட லோ லோ எனர்ஜி அதுக்கு போட்டுறது கீழ் கீழ்த்தரமான எனர்ஜி தான். மத்தலப் செகண்டரி கொஞ்சம் பவர் கம்மியா உள்ள எனர்ஜி. ஆனா உயிர் வாழிகள்ல எப்படி நல்ல ஃபர்ஸ்ட் இந்த இது ஹையர் எனர்ஜி. நேற்றுக்கு பார்த்தோம் ஏதோ வேர்டுல கீழ்நிலை மேல்நிலை அப்படின்னு போட்டிருந்தது நம்மளாம் அந்த மாதிரி. ஆனா நம்ம மறக்கப்படுறோம். நமக்கு வந்து அவ்வளவு பொட்டன்சி இருக்கு. ஆனா நம்ம வந்து இந்த பந்தப்பட்டதுனால நமக்கு அந்த தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட் அட்ராக்ட் ஆகி இந்த மெட்டீரியல் திங்ஸ் எல்லாம் அனுபவிக்கும் போது பகவான் அந்த பொட்டன்சி நமக்கு இருக்கிறதுன்னு மறந்து போய் பகவானை மறந்து விடுவோம் நம்ம. ஆனா அது வந்து நினைவுபடுத்தி இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் வந்து பகவான் பேர்ல பக்தி காட்டினாதான் அது ஒரிஜினல் நம்ம யாருன்னு தெரியும். நம்மளோட அந்த உள்ள அந்த எனர்ஜி வெளிப்பட்டு அதனாலதான் நிறைய பேர் இப்போ செயின்ஸா இப்ப பிரபுபாதா he was also human being. ஆனா என்னது பந்தப்படாம அவர் வந்து மெட்டீரியலி he was not attracted. அதனாலதான் அவருக்கு வந்து அந்த உயர்நிலை இது கிடைச்சது. எஸ் என்ன கொடுத்திருக்கு ஜீவாத்மாக்கள் பகவானின் நித்தியமான உயர்ந்த இயற்கையை சார்ந்தவர்கள். அதான் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நமக்கு நினைவு வரது கஷ்டம். உயர்ந்த இயற்கையை சார்ந்தவர்கள், உயர்ந்த எனர்ஜி சொல்லலாம் அந்த மாதிரி. ஆனால் தாழ்ந்த இயற்கையினால் தனி ஜடம்னா என்னது மெட்டீரியல் வேர்ல்ட். இந்த இது பிரகிருதி எல்லாம் சொல்லலாம். ஜடத்தினால் களங்கம் அடைந்துள்ளனர். ஆதலால் ஏன்னா நம்ம வந்து எதை சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்? we are using the இது படிச்சோம் என்னது நேச்சர். நம்ம வந்து மெட்டீரியல் நேச்சர் இயற்கையை சார்ந்துதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த ஜட இயற்கையை வந்து நம்மளை வந்து தாக்க இருக்கிறதுனால நம்ம பகவானோட என்ன பொட்டன்சியில நம்ம இருக்கோம், எவ்வளவு ஹை இதுல இருக்கோம் சொல்லி நம்ம மறந்து போயிடுறோம். பகவான் நித்தியமான உயர்ந்த இயற்கையை சார்ந்தவர்கள் நாம எல்லாம். ஆனால் தாழ்ந்த இயற்கையினால் ஜடத்தினால் களங்கம் அடைந்துள்ளனர். நம்ம எல்லாம் களங்கம் அடைந்திருக்கோம். ஆதலால் அவர்களது மயக்கமும் நித்தியமானதாகும். எனவே கட்டுண்ட ஆத்மா நித்திய பத்தா. அதுக்குதான் ஒரு பேரு நித்திய பத்தா. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் இல்லையா? நித்திய பத்தா. பத்தானா என்னது? பந்தப்பட்டவர்கள். நம்ம எப்பவுமே நித்திய பந்தப்பட்டவர்கள் தான். ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிறதுனால கட்டுண்ட ஆத்மா என்னது எம்பாடிட் சோல் சொல்லலாம். அப்புறம் என்னது கட்டுண்ட ஆத்மானா என்ன மாதாஜி? சோலா குணங்களை கட்டு நம்மள பந்தப்பட்டு இங்கிலீஷ்ல என்ன சொல்றது மாதாஜி? கட்டுண்ட பவுண்டா? அதான் அதுக்கு என்ன எக்ஸாக்ட்லி அந்த வேர்டு வரணும்? கண்டிஷன்ட் ஆத்மா. கண்டிஷன்டு சோல். கண்டிஷன்டு சோல். எஸ், அதுதான் அந்த வேர்டு. அப்ப நித்தியமான கட்டுண்டவன் என்று அழைக்கப்படுகிறான். அவன் ஜட இயற்கையினுள் கட்டுண்ட நாள் இதுதான் என்று எவராலும் அவனது வரலாற்றினை கண்டறிய முடியாது. அவன் நித்தியமாவே அவன் வந்து கட்டுண்டுதான் இருக்கான். ஆகவே ஜட இயற்கை ஒரு கீழ்நிலை கீழ்நிலை சக்தி. ஜட இயற்கை வந்து பகவானுடைய கீழ்நிலை சக்தி, நாமெல்லாம் மேல்நிலை சக்தி. அப்புறம் அது ஜீவாத்மாவினால் வெல்ல முடியாத உன்னத விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுவதால் அதன் பிணைப்பில் இருந்து ஒரு உயிர் வாழி விடுபடுவதென்று மிகவும் கடினமானதாகும். கண்டிப்பா இது வந்து எம்போடிட் சோல். மெயினா என்னன்னாக்கா ஒரு பாடி எடுத்துன்னு வந்ததுனால நம்ம வந்து இட்ஸ் லைக் அ மேக்னெட். மேக்னெட் என்னதான் நம்ம வந்து வேண்டாம் அந்த அயன் பார்ட்டிகல் பிரிச்சாலும் அது திரும்பி அட்ராக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். கீப் அஸ் மேக்னெட் அண்ட் நேற்றுக்கு ஒரு ஜஸ்ட் தாட் வந்தது. So we can use that as an இது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி. அப்ப நம்ம எப்படி கட்டுன்னு இருக்கோம்னு தெரியும். ஆனா நம்ம வந்து ஒரு அயன் பார்ட்டிகல் மாதிரி, இந்த சக்தி எல்லாம் மேக்னெட் மாதிரி. இப்ப நம்ம இந்த உலகத்துல வரும்போது நம்மளை அட்ராக்ட் பண்ணும். ஆனா இதுல விடுபடுறதுக்கு என்னன்னா, அப்போ மேக்னெட் அந்த எக்ஸாம்பிள் கொடுக்க முடியாது. பகவானை நினைத்து பண்ணும்போது இதுல இருந்து விடுபட்டு அதுவும் போட்டு. அப்புறம் என்னது, அவன் ஜட இயற்கையினுள் கட்டுண்ட நாள் இதுதான் என்று இது ஒரு நாள் தான் அவன் கட்டுண்டு இருக்கான், மத்த நாள்ல இல்ல, அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. அவன் நித்தியமான பத்தாவா தான் இருக்கான். ஆகவே ஜட இயற்கை ஒரு கீழ்நிலை சக்தியாக இருந்தாலும் பவர் கம்மியா இருக்கும். நம்ம எல்லாம் உயர்நிலை இதா இருக்கும். இருந்தாலும் அது ஜீவாத்மாவினால் வெல்ல முடியாத உன்னத விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுவதால் அதன் பிணைப்பிலிருந்து ஒரு உயிர் வாழி விடுபடுவது என்பது மிகவும் கடினமானது ஆகும். ஜடசக்தி அதன் தெய்வீக சம்பந்தத்தினாலும் தெய்வீக விருப்பத்தின்படி செயல்படுவதாலும் தாழ்ந்த சக்தி என்ற போதிலும் இங்கே தெய்வீக சக்தியாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பகவானுடைய சக்தி தான் அது. Though it is on an inferior quality, பகவானோட அந்த இது இருக்கிறதுனால அது வந்து வெரி பவர்ஃபுல். கீழ்நிலை சக்தி என்ற போதிலும் தெய்வீக விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுத்தால் ஜட இயற்கையானது இப்பிரபஞ்சத்தின் ஆக்கத்திலும் அழிவிலும் அற்புதமான முறையில் இயங்குகின்றன.
So it is, very powerful. வேதங்கள் இதனை பின்வருமாறு உறுதி செய்கின்றன. மாயாம் 2 அதெல்லாம் கொடுத்திருக்கு. உபனிஷத் ஸ்வேதேஸ்வதார உபனிஷத்துல. அப்புறம் குணா என்ற சொல்லின் மற்றொரு பொருள் என்பது கயிறு. அதான் குணா நம்மள வந்து அந்த என்னது கட்டு போட்டு வச்சிருக்கிறது. கட்டுண்ட ஆத்மா மாயையின் கயிறுகளால் இறுக்கமாக கட்டப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன். அப்ப நம்மளை வந்து விடுவிக்கணும்னு யாரு விடுவிக்கணும்? நம்ம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மா. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி விடுவிக்க முடியும்? அப்ப நம்ம உயர் இதை யார்கிட்ட போனோம்? யார் விடுதலை பெற்றிருக்காரோ அவள்கிட்ட தான் போயிட்டு உனக்கு கட்டு அழிச்சு விடுப்பா அப்படி சொல்லணும். சோ அது யார்கிட்ட போக முடியும்? பகவான்கிட்ட தான். நம்ம எல்லாருமே இல்லாட்டா அந்த ஆன்மீக குரு என்னது அவங்க வந்து அவங்க சொல்படி கேட்கும் போது என்னன்னாக்கா அவங்கதான் வந்து தேர் ஆல் இந்த லிபரேட்டட் ஸ்டேஜ். இந்த கட்டு எல்லாம் அழிந்து அவ அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. சோ ஆன்மா மாயையின் கயிறுகளால் இறுக்கமாக கட்டப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கைகளும் கால்களும் கட்டப்பட்ட மனிதன் தன்னை தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. கட்டுப்படாத நபர் ஒருவரால் தான் நாம் வந்து அவரை உதவ முடியும். கட்டுண்டவன் மற்ற கட்டுண்ட நபருக்கு உதவ முடியாது என்பதால் காப்பாற்றுபவன் எப்படி இருக்கணும்? முக்தி பெற்றவனாக. அவன் கட்டுண்ட ஆத்மாவா இருக்க முடியாது. அவன் ஃப்ரீயா இருந்தாதான் வந்து நம்மளை வந்து முக்தி பெற, நம்மளோட கட்டெல்லாம் அழிக்க முடியும். காப்பாற்றுபவன் முக்தி பெற்றவனாக இருக்க வேண்டும். எனவே பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதி யாரு? ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். அதனாலதான் குருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஈவன் இஸ்கான்ல கூட நம்ம வந்து குரு நம்ம இதை வறுமைப்போம் 16 ரவுண்ட் யாரெல்லாம் பண்றாளோ அவளுக்கெல்லாம் வந்து குருவோட ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும் வந்தது இன்னும் போடல பாருங்க. நான் அதான் நினைச்சேன் அன்னைக்கே நான் சொல்லும் போது ஏதோ போட்டிருக்கா சொன்னேன். ஓஹோ அதுக்குள்ள போட்டானு இன்னும் போடல. மெதுவா போட்டாவா? மெதுவா போடும்போது நம்ம கிளாஸ்ல எல்லாருமே ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு 70% 80% எல்லாருமே 16 ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டோன்னா என்னது குருவோட ப்ரொடெக்ஷன் வேணும் நமக்கு. குருவோட ப்ரொடெக்ஷன் இருந்தா என்னது ஹீஸ் டேக்கிங் ஆல் ஓவர். நம்ம பாவம் பண்ண மாட்டோம். நம்ம நல்ல நிலைக்கு தான் போறோம். என்னால் அவரோட கைடன்ஸா நம்ம வந்து போயிட்டு இருக்கிறதுனால he will take care of our journey forward. அவர் நம்மளோட அவர் சொல்றபடி நம்ம கேட்டு இருக்கோம். அவர் வந்து முக்தி அளிக்கிறதுக்குள்ள பாதை வந்து நமக்கு வழிவகுத்து கொடுக்கிறார். அந்த குருவோட பரம்பரை இங்க வந்து ரொம்ப என்னது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கா. சோ நமக்கு ஒரு குரு வேணும். அங்க வந்து நமக்கு இஸ்கான்ல நல்ல ஒரு இது இந்த இவர் தான் எனக்கு ஜெயபதாகா சுவாமி தான் நம்மளை வந்து அவங்களுக்கு ஷெல்டர்லாம் ஜூலைல இருக்கும் மோஸ்ட்லி. அதுக்குள்ள நம்ம இப்ப என்னது ஏப்ரல் தானே, ஏப்ரல் மேக்குள்ள நம்ம எல்லாரும் 16 ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ஜூலைல வந்து இது இருக்கும். உங்களுக்கு எல்லாம் ஷெல்டர் கொடுத்துருவாங்க. நான் வந்து ட்ரை பண்றேன் இதுக்கு இனிஷியேஷனுக்கு. முடிஞ்சா அதுவும் எனக்கு கிடைக்கும் தெரியாது. ஐ டோன்ட் நோ. அது அவர் பகவான் விட்ட வழி. அதுக்குள்ள என்னெல்லாம் ஆகும் தெரியாது. ஆனா நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும். இப்ப நம்ம வந்து இது என்னது ஒரு குரு நமக்கு கிடைச்சிருக்கா. குரு சொல்றப்பல நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இதுல இருந்தேன்னா தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. கட்டுப்படாத நபர் ஒருவரால் அவன் உதவப்பட வேண்டும். கட்டுண்டவன் மற்றொரு கட்டுண்ட நபருக்கு உதவ முடியாது என்பதால் காப்பாற்றுபவன் முக்தி பெற்றவனாக இருக்க வேண்டும். எனவே பகவான் கிருஷ்ணர் அல்லது அவரது அங்கீகாரம் பெற்ற பிரதிநிதியான ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். அப்ப நம்மள எல்லாம் விடுவிக்கணும்னாக்கா ஒரு குரு வேணும். இப்ப குரு கரெக்டா வந்திருக்கா. அப்போ நம்ம வந்து அதெல்லாம் இல்ல வேண்டாம் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னா again we are losing a good chance. அத்தகைய உயர் உதவியின்றி பௌதிக இயற்கையின் பிணைப்புகளிலிருந்து எவரும் விடுதலை பெற முடியாது. நம்ம பிரயத்தனம் பண்ணலாம். ஆனா கொஞ்சம் கடினமா இருக்கும். அதான் மாடிப்படி ஏறி போறப்பதான் லிப்ட் இருக்கு. அழகா லிப்ட்ல வா சொல்றாங்க. இல்ல நான் மாடிப்படி தான் ஏறி போறேன்னா மெதுவா நிதானமா போலாம். அப்புறம் கிருஷ்ண உணர்வு எனப்படும் பக்தி தொண்டு அத்தகைய விடுதலையை அடைவதில் ஒருவனுக்கு உதவ முடியும். கிருஷ்ண உணர்வு எனப்படும் பக்தி தொண்டு அத்தகைய விடுதலையை அடைவதில் ஒருவனுக்கு உதவ முடியும். இந்த மயக்க சக்தியின் எஜமானர் என்ற முறையில் பகவான் கிருஷ்ணர் கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்கும்படி தனது வெல்லவியலாத சக்தியிடம் கட்டளையிட முடியும். சரணடைந்த ஆத்மாவின் மீதான தனது காரணமற்ற கருணையாலும் தனது அன்புமிக்க மகனான ஜீவாத்மாவின் மீதான இயற்கையான பாசத்தாலும் இந்த விடுதலைக்கு அவர் கட்டளையிடுகிறார். அப்ப அவர் வந்து அவரோட சாங்ஷன் த்ரூ ஆன்மீக குருவால ஒரு சாங்ஷன் பெற்று நமக்கெல்லாம் விடுதலை பெறறதுக்கு அவர் வந்து ஒரு வழி வகுத்து கொடுக்கிறார். இயற்கையான பாசத்தாலும், ஏன்னா நம்மளாம் அவரோட குழந்தைகள் தானே, இந்த விடுதலைக்கு அவர் வந்து கட்டளை இடுகிறார். எனவே ஜட இயற்கையின் கடுமையான பிணைப்பிலிருந்து விடுவதற்கான ஒரே வழி என்னது? இறைவனின் தாமரை திருவடிகளில் சரணடைவதே. அல்லது நம்ம ஆன்மீக குரு அவர் சொல்ற பாதையில போயிட்டு இருந்தோம்னாக்கா அவர் வந்து கைடு பண்றார் நம்மள. அப்புறம் இது மாம் ஏவ என்ன சொல்றதுக்கு மிக முக்கியமானவை. மாம் என்ன சொல் கிருஷ்ணர். மாம்னா நான் அப்படிங்கிறது கிருஷ்ணவை குறிக்கிறது தவிர பிரம்மா சிவன் எல்லாம் குறிக்கிறது. ஏன்னா பிரம்மா சிவன் கூட வந்து கட்டுண்டா இதுலதான் வர. அவளும் வந்து இந்த முக்குணங்கள் ரஜோ குணம் தமோ குணம் அவளையும் தாக்குறதான்.
இவர்களால் கட்டுண்ட ஆத்மா என்னது ரஜோ தமோ குணங்களில் அவதாரங்களான இவர்களால் கட்டுண்ட ஆத்மாவை மாயின் பிடிப்பிலிருந்து விடுவிக்க முடியாது. அவளே வந்து இதை போட்டிருக்கேன். பிரம்மா விஷ்ணுவின் மிக உயர்ந்த நபர்கள் என்ற போதிலும், ஏறக்கூடிய விஷ்ணுவோட நிலையில் இருப்பவர்கள் என்ற போதிலும் ரஜோ தமோ குணங்களின் அவதாரங்களான இவர்களால் கட்டுண்ட ஆத்மாவை மாயையின் பிடியிலிருந்து விடுவிக்க முடியாது. வேறு விதமாக கூறினால் பிரம்மா சிவனும் கூட மாயையின் தாக்கத்தில் உள்ளவர்களே. விஷ்ணு மட்டுமே மாயையின் எஜமானர். எனவே அவர் மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவினை விடுவிக்க முடியும். தம் ஏவ விதித்வா அப்படின்னா கிருஷ்ணரை அறிந்தால் மட்டுமே முக்தி சாத்தியம் எனும் வேத வாக்கியம் ஸ்வேதேஸ்வதார உபநிஷத்துல கொடுத்திருக்கு. இதனை உறுதி செய்கிறது. நிறைய ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கான். ஓகே, அப்புறம் எதாவது விஷ்ணுவின் கருணையால் மட்டுமே முக்தி சாத்தியமாகும் என்பதை சிவபெருமானும் உறுதி செய்கிறார். சிவபெருமான் கூறுகிறார். எல்லாம் அதெல்லாம் போட்டிருக்கு. முக்தி பிரதாதா சர்வேஷாம் விஷ்ணு ஏவன சம்சயர. வந்து சம்சயம், அதுல டவுட்டே கிடையாது. எனக்கு டவுட் இல்லை. எல்லோரும் முக்தி கூடியவர் விஷ்ணுவே என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் யாரு சிவபெருமானே சொல்லியிருக்கார் அப்படின்னு போட்டிருக்கு. எஸ், யாரு மாதாஜி? ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரणाम மாதாஜி. யார் பேசுறேன்? ஜெயந்தி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமாம் துஷ்கிரினோ தீனோ மூடகா பிரபத்யந்தே நரதமகா மாயயா பக்ருதன் ஞானகா ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதகா. நான் இல்லை மாம் எனக்கு துஷ்கிருந்தின துஷ்டர்கள் மூடா முட்டாள் பிரபத்யந்தே தரணறிதல் நர ஆதமா மனிதரில் கீழோர் மாயையால் அபகரிக்கப்பட்ட ஞான எவரது அறிவு ஆசுரம் அசுர பாவம் தன்மை ஆஸ்ரிதகா கொண்டவர். மொழிபெயர்ப்பு. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரனின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. பொருளுரை. புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜட இயற்கையின் கடும் விதிகளை எளிமையாக வெல்ல முடியும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் எல்லா வல்ல முழு முதல் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் கற்றறிந்த அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள், ஆட்சியாளர்கள், சாதாரண மக்களின் தலைவர்கள் ஏன் சரணடைவதில்லை என்ற வினா இச்சமயத்தில் எழுகின்றது. மனித சமுதாயத்தின் தலைவர்கள் பலரும் பெரும் திட்டங்களுடன் பல்வேறு வருடங்களாக பற்பல பிறவிகளில் பல்வேறு வழிகளில் முக்தியை, ஜட இயற்கையின் விதிகளில் இருந்து விடுதலையை தேடுகின்றனர். ஆனால் அத்தகு விடுதலை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் எளிமையாக அடையப்படக்கூடுமாயின் கடின உழைப்பாளிகளான இந்த புத்திசாலி தலைவர்கள் இந்த எளிய முறையை ஏன் மேற்கொள்வதில்லை? இந்த வினாவிற்கான விடை கீதையில் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையான கல்வியை பெற்ற சமூக தலைவர்களான பிரம்மா, சிவன், கபிலர், குமரர்கள், மனு, வியாசர், தேவலர், அசிதர், ஜனகர், பிரகலாதர், படி அண்மை காலத்தை சேர்ந்த மத்வாச்சாரியார், ராமானுஜாரியார், ஸ்ரீ சைத்தன்யர் என பலரும் எல்லாம் வல்ல அதிகாரியான பரம புருஷரின் தாமரை திருவடிகளில் சரணடைகின்றனர். இவர்கள் தத்துவ ஞானிகள், அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள் என பல்வேறு பிரிவுகளை சேர்ந்தவர்கள். ஆனால் உண்மையான தகுதிகள் ஏதுமின்றி பௌதிக நலன்களை பெறுவதற்காக தன்னைத்தானே தத்துவ ஞானி, விஞ்ஞானி, கல்வியாளர், மன்னன் என கூறிக்கொள்பவர்கள் பரம புருஷரின் பாதையினை, திட்டங்களை பின்பற்றுவதில்லை. கடவுளை பற்றி சற்றும் அறிவில்லாத இவர்கள் பௌதீக வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கும் வெற்று முயற்சிகளுடன் தங்களது சுய அறிவு திட்டங்களை உருவாக்கி மேன்மேலும் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றனர். ஜட இயற்கை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் நாத்திகளின் அங்கீகாரமற்ற திட்டங்களை எதிர்க்கவும் திட்டக்குழுவினரின் அறிவினை குழப்பவும் அதனால் முடியும். திட்டமிடும் நாத்திகர்கள் இங்கே துஷ்கிருதின, துஷ்டர்கள், தீயோர் எனும் சொல்லால் குறிப்பிடப்படுகின்றனர். கிருதி என்றால் புகழத்தக்க செயல்களை செய்தவர் என்று பொருள். திட்டமிடும் நாஸ்திகர்களும் சில சமயங்களில் மிகுந்த புத்திசாலிகளாகவும் புகழத்தக்க செயல்களை
செய்பவர்களாகவும் உள்ளனர். எந்த ஒரு மாபெரும் திட்டத்தை நல்லதோ கெட்டதோ செயல்படுத்துவதற்கும் அறிவு அவசியம். ஆனால் நாத்திகன் தனது மூளையினை பரமபுருஷரின் திட்டத்தை எதிர்ப்பதற்காக உபயோகிப்பதால் அவனது அறிவும் முயற்சிகளும் தவறாக வழிநடத்தப்படுகின்றன. இதனை குறிக்கும் வகையில் அவன் துஷ்கிருதி என்று அறியப்படுகிறான். ஜடசக்தி பரமபுருஷரின் முழுமையான வழிகாட்டுதலின் கீழ் இயங்குவதாக கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதற்கு சுய அதிகாரம் இல்லை. பொருளின் அசைவிற்கேற்ப நிழல் அசைவது போல அது செயல்படுகிறது. இருப்பினும் ஜடசக்தி மிகவும் பலம் பொருந்தியதாகும். தெய்வ பக்தி இல்லாததால் ஜட இயற்கை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாத்திகனால் புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷரின் திட்டத்தையும் அவனால் அறிய முடியாது. பௌதிக நிலையில் இருந்து பார்த்தால் கிரண்ய கசிவும் ராவணனும் மிகவும் கற்றறிந்த விஞ்ஞானிகளாக, தத்துவவாதிகளாக, மன்னர்களாக, கல்வியாளர்களாக தோன்றுவர். இருப்பினும் அவர்களது திட்டங்கள் தரைமட்டமாக்கப்பட்டதை போல ரஜோ தமோ குணங்களிலும் மாயையிலும் இருக்கும் நாத்திகனது திட்டங்கள் அனைத்து தோல்வி அடையும். இத்தகு துஷ்கிருதியினர்கள், துஷ்டர்கள் 4 வகைகளாக பிரிக்கப்படுகின்றனர். மூடர்கள் கடினமாக உழைக்கக்கூடிய சுமை தூக்கும் மிருகங்களைப் போல இவர்கள் முற்றிலும் முட்டாள்தனமானவர்கள். இவர்கள் தங்களது தாமே அனுபவிக்க விரும்புகின்றனர். அவற்றை கடவுளுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதில்லை. சுமை தூக்கும் மிருகத்திற்கு சிறந்த உதாரணம் கழுதை. பணிவான அம்மிருகத்தினை அதன் எஜமானன் நன்றாக வேலை வாங்குகிறான். யாருக்காக இரவு பகலாக உழைக்கின்றேன் என்பது கூட அந்த கழுதைக்கு தெரியாது. ஒரு கத்தி புல்லால் தனது வயிற்றை நிரப்புவதிலும் எஜமானால் அடித்து விடுவானோ என்ற பயத்துடன் சற்றே உறங்குவதிலும் பல முறை உதைப்படும் அபாயத்திற்கு மத்தியிலும் தனது காம பசியை பெண் கழுதையுடன் இணைத்து தீர்த்து கொள்வதிலும் கழுதை திருப்தியுற்று வாழ்கின்றது. சில சமயங்களில் பாடவும் தத்துவம் பேசவும் செய்கின்றது. ஆனால் அத்தகைய கணைப்பு பிறருக்கு தொல்லையாகத்தான் உள்ளது. யாருக்காக உழைக்க வேண்டும் என்பதை அறியாமல் பலனை நோக்கி செயல்படும் முட்டாளின் நிலை இதுவே. கர்மா செயல் என்பது யாகத்திற்காகவே என்பதை அவன் அறிவதில்லை. தானாக உண்டாக்கிய கடமைகளின் சுமையை தீர்க்க இரவு பகலாக கடினமாக பாடுபடும் சிலர் ஜீவாத்மாவின் நித்திய தன்மையை பற்றி கேட்பதற்கு தமக்கு நேரமில்லை என்று கூறுவதை நாம் அடிக்கடி கேட்கிறோம். தங்களது உழைப்பின் பலனில் ஒரு சிறு பகுதியை அனுபவிக்கும் இந்த மூடர்கள் அழியக்கூடிய பௌதிக லாபங்களே வாழ்வின் குறிக்கோள் என்று உள்ளனர். சில சமயங்களில் இவர்கள் உடலை வருத்தி உறக்கமின்றி இரவு பகலாக உழைக்கின்றனர். குடற்புண், அஜீரணம் முதலிய பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஏறக்குறைய உணவே இன்றி உழைப்பதில் திருப்தியுறுகின்றனர். பொய்யான எஜமானரின் நலனுக்காக இரவு பகலாக கடினமாக உழைப்பதில் ஆழ்ந்துள்ளனர். உண்மையான எஜமானரை அறியாத இந்த முட்டாள் உழைப்பாளிகள் பண பைத்திய பிடித்து அலைபவர்களுக்கு தொண்டு செய்வதில் தங்களது விலை மதிப்புமிக்க காலத்தை வீணடிக்கின்றனர். துரதிர்ஷ்டவசமாக எல்லா எஜமானர்களின் பரம எஜமானரிடம் இவர்கள் ஒருபோதும் சரணடைவதில்லை. முறையான நபர்களிடம் இருந்து அவரை பற்றி கேட்கவும் விரும்புவதில்லை. மனித கழிவுகளை தின்று வாழும் பன்றி நெய்யாலும் சர்க்கரையாலும் செய்த இனிப்புகளை ஏற்பதில்லை. அதுபோல நிலையற்ற ஜட உலகின் புலனின்ப அலைகளை பற்றி சலிப்பின்றி கேட்கும் முட்டாள் உழைப்பாளி ஜட உலகினை இயக்கும் நித்தியமான சக்தியை பற்றி கேட்பதற்கு மிகவும் குறைந்த நேரமே உள்ளது என்பான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நேரமா படிச்சா இல்லையா? நீங்க வெளியில இருந்து இப்பதான் வந்தேடா? ஆமாங்க மாதாஜி, இதுக்காகவே வேகமா வந்துட்டேன் மாதாஜி. இல்ல அதான் நினைச்சேன். நீ படிக்க முடியாது வெளியில இருக்கே சொன்னாலும் சரி வந்தாலும் சும்மா அட்டென்ட் பண்ணுவான்னு நினைச்சேன். வந்துட்டாளே அதனால சரி. புஷ்பா மாதாஜி படிக்கணும். இதுல 6 பேரோட கொடுத்துருக்கு. இப்ப இப்பதான் ஒரு ஆளோட கொடுத்துருக்கு. அப்புறம் துஷ்கிருத்தினா துஷ்டர்களை பத்தியும் கொடுத்துருக்கேன். புஷ்பா மாதாஜி படிக்கட்டும். என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க மாதாஜி. செகண்டா? துஷ்கிருதியினரின் துஷ்டர்களின் அதாவது மற்றொரு வகையினர் நராதம மனிதரில் கடைநிலையோர் எனப்படுவர். நர என்றால் மனிதன், அதம என்றால் கடைநிலையை சேர்ந்தவர். 84 லட்சம் உயிரின வகையில் 4 லட்சம் மனித இனத்தினர் உள்ளனர். இவற்றில் நாகரிகமடையாத கீழ்நிலையில் மனிதர்களும் அடங்குவர். சமூகம், மதம் இவற்றில் அரசியலில் ஒழுக்கமான கொள்கைகளை உடையவர்கள் நாகரிகமானவர்கள் என்று கருதப்படுகின்றனர். சமூகத்திலும் அரசியலிலும் முன்னேற்றம் பெற்று மத கோட்பாடுகள் இல்லாத மனிதர்கள் நராதமர்களாக கருதப்பட வேண்டும்.
மத கொள்கைகளை பின்பற்றுவதன் நோக்கம் பரம உண்மையின் கடவுளையும் அவருடைய மனிதனின் உறவையும் அறிவது. எனவே கடவுளற்ற மனிதனின் மதமாக ஏற்க முடியாது. தன்னை விட உயர்ந்த அதிகாரிகள் யாரும் இல்லை என்றும் தாமே பரம உண்மை என்றும் கீதையின் பகவான் தெளிவாக கூறுகிறார். சகல சக்திகளும் பொருந்திய பரம உண்மையான புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள் ஸ்ரீ அவ்வளவுதான் இருக்கு. இன்னும் மேல வரல. ஸ்ரீ கிருஷ்ணருடையான தனது நித்திய உறவை புத்துயிர் பெற செய்வதே நாகரிகமுடைய மனித வாழ்வின் பொருள். இந்த வாய்ப்பினை இழப்பவன் எவனாயினும் அவன் நராதம எனப்படுவான். ஒரு குழந்தை தனது தாயின் கருப்பையினுள் மிகவும் அசௌகரியமான சூழ்நிலையில் இருக்கும்போது அங்கிருந்து விடுபடுவதற்கான கடவுளை பிரார்த்திப்புக்காகவும் வெளிவந்த உடன் அவரை மட்டும் வழிபடுவதாக உறுதி கூறுவதாகவும் நாம் சாஸ்திரங்களிலிருந்து அறிகிறோம். ஒவ்வொரு உயிர் வாழ்கிலும் கடவுளுடன் நித்தியமாக உறவு கொண்டிருப்பதால் கஷ்டம் வரும் காலத்தில் பகவானிடம் பிரார்த்தனை செய்வதும் அனைவருக்கும் இயற்கையான செயலாகும். ஆனால் கருவிலிருந்து வெளியே வந்தவுடன் மாயையினால் பாதிக்கப்படும் குழந்தை தனது பிறப்பின் தொல்லைகளை மட்டுமின்றி தன்னை விடுவித்தவரையும் மறந்து விடுகிறது. குழந்தைகளிடம் உறங்கிக் கொண்டுள்ள தெய்வீக உணர்வினை மீண்டும் எழச் செய்வதும் பெற்றோரின் கடமையாகும். மத கொள்கைகளின் வழிகாட்டியான மனு ஸ்மிருதி என்னும் நூலில் 10 விதமான தூய்மைப்படுத்தும் சடங்குகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவை வர்ணாசிரம முறையின்படி இறையுணர்வை எழுப்புவதற்கானவை. இருப்பினும் உலகின் எந்த பகுதியிலும் அந்த வழிமுறை எதுவும் ஒழுங்கான முறையில் தற்போது பின்பற்றப்படுவதில்லை. எனவே தற்போதைய மக்களின் 99.9% மக்கள் நராதமர்களாய் ஆவார். ஜனத்தொகை முழுவதும் நராதமர்களாகி விடும்போது அவர்களது பெயரளவு கல்வி ஜட இயற்கையின் சக்தியால் உபயோகமற்றதாகின்றன. கீதையின் தரத்தின்படி கட்டறிந்த அந்த நேரங்களில் பசுவியையும் யானையையும் நாயையும் தின்பவனையும் சமநிலையின் காண்பவனே படித்தவன். உண்மை பக்தியின் கண்ணோட்டம் இதுவே. தெய்வீக குருவாக அவதாரம் செய்த பகவான் ஸ்ரீ நித்யானந்த பிரபு முற்றிலும் நராதமர்களாக வாழ்ந்த ஜகாய் மதாய் என்னும் சகோதரிகளை விடுவித்து உண்மையான பக்தனின் கருணை எவ்வாறு கடைநிலை மனிதர்களின் மீதும் பொழியப்படுகிறது என்பதை காட்டியுள்ளார். எனவே புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுளாக நிராகரிக்கப்பட்ட நராதமன் ஒரு பக்தனின் கருணையினால் மட்டும் தனது ஆன்மீக வாழ்விற்கு புத்துயிர் அளிக்க முடியும். பாகவத தர்மத்தின் பரப்புவதில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முழுமுதற் கடவுளின் செய்தியை அடக்கத்துடன் கேட்க வேண்டும் என்றும் மக்களிடம் பரிந்துரைக்கிறார். அந்த செய்தியின் சாரம் பகவத்கீதை மனிதரில் கடைநிலையை சேர்ந்தோரும் பணிவுடன் கேட்பது மூலம் விடுதலை பெற முடியும். ஆனால் துரதிருஷ்டவமாக இவர்கள் இச்செய்திகளை காது கொடுத்து கேட்கவே மறுக்கும் பொழுது பரம புருஷனின் விருப்பத்திற்கேற்ற சரணடைவதை பற்றி என்ன சொல்ல முடியும்? மனித சமூகத்தின் கடைநிலையாகிய நராதமர்கள் மனிதனின் முக்கிய கடமையின் விருப்பத்துடன் அலட்சியப்படுத்துகின்றனர். அடுத்த வகை துஷ்கிருத்தினர். மாதாஜி, புஷ்பா மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கிறேன். படிக்கிறேன். அடுத்த வகை துஷ்கிருதர்கள். மாமி சாரி மாதாஜி. இல்ல படிக்க முடியும்னா படிங்கோ, இல்லாட்டி யாக்கோ கொடுக்கறேன்னு. நான் பெருசா இருக்கலையா பர்ஃபெக்ட். படிச்சிருக்கேன். மாயையா பாகிருஷ்ட கீழே இன்னும் கொஞ்சம் கீழே தெரியுது. மேல படிச்சு தெரியும். அடுத்த வகை துஷ்கிருத்தினர்கள் ஞானா எனப்படுகின்ற, அதாவது ஜடசக்தியான மாயையின் தாக்கத்தினால் தங்களின் மேன்மையான அழிவை இழந்தவர்கள் என்று பொருள். இவர் பெரும்பாலும் கல்வி அறிவுடைய மாபெரும் தத்துவ ஞானிகள், கவிஞர்கள், இலக்கியவாதிகள், விஞ்ஞானிகள் போன்றவர்கள். ஆனால் மாயையின் தவறான வழி நடத்துவதால் இவர்கள் பரமபுருஷனுக்கு கீழ்ப்படுவதில்லை. தற்காலத்தில் மாயையா பகுர்த
ஞானிகளின் பலர் பகவத்கீதையை படித்த பண்டிதர்களுக்கு மத்தியில் உள்ளனர். கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணரை புருஷோத்தமராக முதற் கடவுளாக என்பதும், எளிமையான சாதாரண மொழியில் புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் என்பதும் எளிமையான சாதாரண மொழியில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவருக்கு சமமானவரோ அவரை விட தெரியலமா? எவரும் இல்லை. இப்ப சரியா? சரியா, ஓகே. அவரை விட உயர்ந்தவரோ எவரும் இல்லை. மனித சமுதாயத்தின் மூல தந்தையாராகி பிரம்மாவின் தந்தையாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் பிரம்மாவின் தந்தை மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களின் தந்தையும் ஸ்ரீ கிருஷ்ணரே என்று கூறப்பட்டுள்ளது. அவரே பிரம்மனுக்கு பரமாத்மாவிற்கும் மூலம். எல்லா இடங்களிலும் இருக்கும் பரமாத்மா அவரது விரிவங்கமே. அவரே எல்லாவற்றுக்கும் மூலம் என்பதால் ஒவ்வொருவரும் அவரது தாமரை திருவடிகளில் சரணடையுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இத்தகைய தெளிவான கூற்றுகளில் மத்தியில் மயாயா பகிர்தி ஞானிகள் முழுமுதற் கடவுள் வியக்தி தத்துவத்தை ஏளனமாக செய்து அவரையும் ஒரு சாதாரண மனிதனாக கருதுகின்றனர். மனித வடிவில் அற்புத ரூபம் பரமபுருஷனின் நிச்சயமான திவ்ய ரூபத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை இவர்கள் அறியார்கள். குரு சீட பரம்பரையில் வராத மயாயா பகிர்தி ஞானிகளால் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ள கீதையின் அங்கீகாரமற்ற கருத்துக்களை ஆன்மீக உணர்வுகளுக்கு பாதியின் தடை கற்களாகும். மயக்கத்திலுள்ள இந்த கருத்துரையாளர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடியில் சரணடைவது இல்லை, சரணடையுமாறு மற்றவர்களை அறிவுறுத்துவதும் இல்லை. துஷ்கர்த்தினரின் இறுதி இனம் ஆசுரம், பாவம், ஆசிரியர, அதாவது அசுர கொள்கையிலே உடையவர்கள். இத்தகையினர் வெளிப்படையாக நாத்திகர்கள். இவர்கள் சிலர் முதல் கடவுளிகள் வருவது அசாத்தியம் என்று வாதிக்கின்றனர். ஆனால் ஏன் அசாத்தியம் என்பதற்கு சரியான காரணம் கொடுக்க முடிவதில்லை. இன்னும் சிலர் கிருஷ்ணரை அருவம் பிரம்மனுக்கு கீழ்ப்பட்டவராக ஆக்குகின்றனர். கீதையிலோ இதற்கு நேர்மாறாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுளின் பொறாமை கொண்டுள்ள நாத்திகன் உனது மூளை என்றும் தொழிற்சாலையில் தயாரான எண்ணற்ற போலி அவதாரங்களை காண்பிப்பான். முழுமுதற் கடவுளை எதிர்த்து பேசுவதை தனது வாழ்வில் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ள இத்தகைய நபர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பெருவர்களை சரணடைய முடியாது. தென்னிந்தியாவை சேர்ந்த ஸ்ரீ யமுனாச்சாரியார் ஆள வந்தார். எம்பெருமானே, உமது குணம், ரூபம், லீலைகள் அசாதாரணமாக உள்ள போதிலும் சத்த குணத்தை சார்ந்த எல்லா சாஸ்திரங்களும் உமது வியக்தித்துவம் உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் வியக்தித்துவம் உறுதி செய்யப்பட்டிருந்ததும் தமது ஹரே கிருஷ்ணா. தெய்வ குணங்களை திவ்யமான அறிவின் ஆழத்தினாலும் புகழ்பெற்று விளங்கும் ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தும் நாத்திக கொள்கையை உடையவர்கள் உண்மை புரிந்து கொள்ளவே முடியாது என்று கூறுகிறார். எனவே ஃபர்ஸ்ட் என்ன பாயிண்ட், முழு முட்டாள்கள். அடுத்தது மனிதரில் கடைநிலையும். மூன்றாவது மாயையில் அறிவிழந்தவர்கள். நாலாவது நாத்திக கொள்கையாளர் ஆகியோர் மேலே குறிப்பிட்டுள்ளபடி எல்லா சாஸ்திர அறிவுரைகளும் அதிகாரிகளின் உபதேசங்கள் இருந்தும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை தாமரை திருவடிகளில் சரணடைவதில்லை. ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்கா மாதாஜி. இதெல்லாம் திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ணனா திரும்பி நம்ம பாயிண்ட் நம்ம படிக்கலாம். இஃப் யூ ஃபீல் இல்ல உங்களுக்கு ஈஸியா தோணித்துனாக்கா விட்டுடலாம், ஈஸியா இருந்ததுன்னா விடலாம், இல்லாட்டா திரும்பி ஒரு வாட்டி நம்ம படிக்கலாம். எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஒரு வாட்டி பண்ணிடலாமா? ஈஸியா தாங்க மாதாஜி இருக்கு. ஈஸியா தான் இருந்தது இல்லையா? அதனாலதான் கேக்குறேன். என்ன மாதாஜி? மத்தவங்களுக்கு என்னன்னு தெரியல, எனக்கு இதுல இல்ல, இதுல டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் இல்ல. இட் இஸ் ஒன்லி கொஞ்சம் இது எக்ஸ்பிளைன், நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஆனா நல்லதுதான், இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணதுனால தான் நமக்கு வந்து இன்னும் நல்லா புரியும். இதுல கொஞ்சம் படிச்சு முடிச்சுட்டேன்.
இது ஹரே படிக்கணுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருக்கோ படிக்கணுமா, திரும்பி படிக்கணும்னா ஒரு வாட்டி படிச்சு விடலாம். என்ன சொல்ற? இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுக்கும், 15 நிமிஷம் எடுக்கும், அவ்வளவுதான். வேண்டாம் வேண்டாம் போறோம். மாதாஜி. மேக்சிமம் எல்லாரும் என்ன சொல்றோம் அப்படி. ஹரே கிருஷ்ணா. படிக்கலான்னு தோணுது மாதாஜி. எனக்கு கொஞ்சம் அவ்வளவு டீட்டெயிலா இல்லைன்னாலும் கொஞ்சமா படிக்கலான்னு தோணுது மாதாஜி. படிச்சு நோ ப்ராப்ளம். இன்னும் கொஞ்சம் மெதுவா போவோம், அவ்வளவுதான். ஏன்னா இந்த 7th சாப்டர் கொஞ்சம் டெக்னிக்கல் மாதாஜி. இன்னைக்கு நான் இவாளுக்கே எடுத்தேனே, குழந்தைகளுக்கு எடுத்தேன். இப்ப சாயந்தரம் எடுக்க போறேன். 7th சாப்டர் தான் பயங்கர டெக்னிக்கலா இருக்கும். அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதே கொஞ்சம் கஷ்டம் தான். புரிஞ்சுக்கிறது கஷ்டம். அது அப்புறம் நம்ம பாஷையில சொல்லி கொடுக்கறது இன்னும் கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப குழப்பமா இருக்கு. இதுல கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, சரி. இதுல வந்து இது என்ன கொடுத்திருக்கு இந்த ஸ்லோகம்ல? நமாம் துஷ்கிருத்தினோ மூடர்களை பத்தி தான் இதுல கொடுத்திருக்கு. மூடர்கள்லாம் என்ன ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பிரபத்தியந்தே நராதமா. அடுத்தது யாரு? நராதமாங்க. அப்புறம் மாயையா பகிர்த்த ஞானா, ஆசுரம். அந்த ஆசுரிக் சூடா இருக்கு, பால் வேணா கலந்துக்கோ. ஆசுரம்னா இது ஆசுரிக் அந்த இது அசுர சுபாவம் இருக்கிறவங்க. இவங்க எல்லாம் என்ன வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோர்னா யாரு? நராதமா தான் நினைக்கிறேன். மாயையால் ஒரு நிமிஷம் இங்க கொடுத்திருக்கேன். மனிதரில் கீழோர், கடைநிலையோர்னா கீழோர், நராதமா. எஸ். அப்புறம் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை உடையற்றவர்களும் துஷ்டர்கள் என்னிடம் அவாளை பத்தி தான் டீட்டெயிலா கொடுத்துருக்குது. ஓகே, யாரெல்லாம் வந்து சரணடைய மாட்டாங்க? புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜடை இயற்கையின் கடும் விதிகளை எளிமையாக வெல்ல முடியும். அதை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். நம்ம வந்து இந்த மோமெண்ட் நம்ம வந்து இந்த எம்போடிட் சோல், தட் சோல் வந்து ஒரு பாடி எடுத்துட்டு இந்த உலகத்துல வரும்போது என்ன ஆகும்? அது வந்து அட்ராக்ட் ஆகும். இது இந்த மூக்குணங்களை அட்ராக்ட் ஆகும். அப்போ இதுல விடுவிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா எப்படி கஷ்டமாகும்? பகவான் இடத்தில் சரணடைந்தால் மட்டுமே இதுல இருந்து நம்ம விடுவிக்க முடியும். நம்மளை விடுவிச்சுக்க முடியும். சோ இருப்பினும் எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் கற்றறிந்த அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள், ஆட்சியாளர்கள், சாதாரண மக்களின் தலைவர்கள் ஏன் சரணடைவதில்லை என்ற கேள்வி இச்சமயத்தில் எழுகின்றன. எல்லாரும் வந்து இப்ப சொல்றோம் இல்லையா, பகவானோட சரணடைஞ்சா வந்து உனக்கு வந்து இதெல்லாம் கடந்து போயிடலாம் சொல்றோம். இருந்தாலும் இவாள்லாம் ஏன் விஞ்ஞானிகள், அறிஞர்கள், தட் மீன்ஸ் சோ கால்டு இன்டெலெக்சுவல்ஸ் ஆஃப் மெட்டீரியல் ஒர்க், அவளதான் இங்க வந்து போட்டிருக்கு அறிஞர்கள். ஆனா இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. there are exceptions also. இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் போச்சுன்னா முதல்ல ஏதோ ஒரு பகவானோட பிள்ளையாரோ ஏதோ ஒரு கடவுளை போட்டுட்டேன்னா டாக்டர்ஸ் will also say, நான் பண்றேன், ஒரு சர்ஜரி பண்றேன், ஆனா வந்து சக்சஸ் ஆகுதும் ஃபெயிலியர் ஆகுதும் நீங்க வந்து பகவானை தான் வேண்டிக்கணும். அவளும் சொல்லதான் செய்யறான். பட் இன் ஜென்ரல் அவ என்னன்னாக்கா அவளும் டோட்டலி மெட்டீரியல் வேர்ல்ட்ல படிச்சு நல்ல பதவி ஏற்று அந்த மாதிரி கொஞ்சம் பக்தியை கொஞ்சம் கம்மி அவ அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் தான். இகெயின் நாட் எல்லாரையும் சொல்லப்படலை. அவ கற்றறிந்த யாரு? கிருஷ்ணனின் தாமரை திருவடிகளில் கற்றறிந்த அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தொழிலதிபர்கள். தொழிலதிபர்களை நன்னாவே வேண்டிப்பா. அதுவும் பாலாஜி பிரபுஜிங்க பாலாஜி எல்லாம் வெங்கடாஜலபதியில நன்னாவே வேண்டிப்பா. அவளையெல்லாம் பார்ட்னர்ஷிப்பாவே போட்டு விடுவா. அவனுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் தரேன், என்னோட பிசினஸ் நல்லா பண்ணுன்னு. பகவானுக்கு என்ன கேட்கவா வேணும்னா நன்னா பண்ணு, எனக்கு ஒரு பங்கு கொடுன்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளவு பங்கு கொடுத்துருவா. அதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். சோ அந்த மாதிரி எல்லாம் ஆக்சுவல் ஃபேக்டா ஐம் டெல்லிங் யூ தி ஆக்சுவல் ஃபேக்ட். பாலாஜின்னு சொல்லிட்டு போட்டு வந்து இஸ் ஒன் ஆஃப் த பார்ட்னர். யார் இந்த பாலாஜினா கடவுள் தான் அப்படிங்கிறா. சோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. தொழிலதிபர் நன்னாவே பண்ணுவா அந்த மாதிரி எல்லாம். அவ வந்து இது பகவானை நம்புவா. ஆனா எதுக்கு வேண்டி? பலநோக்கு செயல்களாக அதுக்கு வேண்டிதான். நிறைய ப்ராஃபிட் வரணும், படம் சம்பாதிக்கணும். அப்புறம் ஆட்சியாளர்கள், அப்ப பாலிட்டிஷியன், சாதாரண மக்களின் தலைவர்கள் என ஏன் சரணடைவதில்லை என்ற கேள்வி இச்சமயத்தில் எழுகின்றன. மனித சமுதாயத்தின் தலைவர்கள் பலரும் பெரும் திட்டங்களுடன் பல்வேறு வருடங்களாக பற்பல பிறவைகளில் பல்வேறு வழிகளில் முக்தியை ஜடை இயற்கையின் விதிகளிலிருந்து விடுதலையை தேடுகின்றனர். அவனும் விடுதலை தேடுறான். இங்கே பிறந்து வளர்ந்து வரும்போது அவ இதுல இருந்து வெளியில வரத்துக்கு தேர் ஆல்சோ ஃபைண்டிங் ஒரு வே அவுட். ஆனால் அத்தகைய விடுதலை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் எளிமையாக அடையப்படக்கூடுமாயின் கடின உழைப்பாளிகளான இந்த புத்திசாலி தலைவர்கள் இந்த எளிய முறையை ஏன் மேற்கொள்வதில்லை? ஈஸி ப்ராசஸ் என்னது? பகவான் எடுத்து சரணடைகிறது, பக்தி காட்டுறது, இது பண்ணினா போறோம், நம்ம இதுல விடுதலை பெற்று விடுவோம். ஆனா அவளுக்கு இந்த ஈஸி ப்ராசஸ் ஏன் புரிஞ்சு வரதில்லை? அவ கழுத மாதிரி ஏன் உழைக்க? அப்பதான் கழுதையோட இதெல்லாம் போட்டு
இன்னும் அப்புறம் வருதுன்னு நினைக்கிறேன். இக்கேள்விகளுக்கான பதில் கீதை மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையான கல்வியை பெற்ற சமூக தலைவர்களான பிரம்மா, சிவன், கபிலர் இவாள்லாம் வந்து இது என்னது நம்ம கொஸ்டின் வந்தது என்னது ஜனா இங்கிலீஷ்ல ஒரு வேர்டு கொடுத்துருக்கு. அந்த வேர்டு சொல்லிடுறேன். நான் இப்ப இங்கிலீஷ் நீங்க ரெஃபர் பண்றதுனால அதை நான் சொல்லுவேன். 7 பாயிண்ட். மகான்களா மாதாஜி? மகான்களா? ஒரு வேர்டு கொடுத்திருக்கா ஜனம். என்லைட்டன்டா? இல்ல ஜனாதன் வரும். ஜனான்னு என்ன வரும்? ஒரு நிமிஷம். நீங்களாம் எங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் வந்து மாதாஜி L2ல அப்போ படிச்சது அப்புறம் மறந்து போயிடுச்சு. அதனால டச்ல இருந்துட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம். 10 பிடி பார்த்துட்டாங்க. இவ்வளவு படிக்கிறேன், இன்னும் நல்லாவே டீட்டெயிலா படிக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் வரும் அதுல. இதான் the living belong to the eternal supreme nature and the Lord of the condition. நம்ம எங்க இருக்கோம்? 15th தான் இருக்கோம். Cosmos surrounding the lotus feet. The Gita answers the following problem. Really learned leaders, Bali, later on others, Chaitanya Mahaprabhu, who actually இதுலயும் போடல. அவளுக்கு வேர்டு போடலங்க. வரும் அந்த சான்ஸ்கிரிட் வேர்டு தான் அது. அது வந்து அவ கொஸ்டின்ல கேட்பா. Who are all அந்த வேர்டு போட்டு கேட்பா. They are all பிரம்மா, சிவன், அந்த மாதிரி ஆன்சர் போடணும். ஓகே, அந்த வேர்டு என்னது நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். நான் கொஸ்டின் ஆன்சர் பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும். மிஸ் நான் எழுதின கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் சேவ் பண்ணி வச்ச முடியாது. சோ அது என்னது? சமூக தலைவர்கள் யாரெல்லாம்? பிரம்மா, சிவன், கபிலர், குமாரர்கள், மனு, வியாசர், தேவலர், ரசித்தர், ஜனகர் யார்? அவர் மகாராஜா தான். இருந்தாலும் அவர் அவ்வளவு பெரிய ஜேஏ என்னன்னு வரும், மறந்து போயிடுச்சு. பிரகலாதர், பலி, அண்மை காலத்தில் சேர்ந்த மாதவாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், சைத்தன்யா என பலரும் எல்லா வல்ல அதிகாரியான பரமபுருஷன் தாமரை திருவடிகளில் அடங்குகின்றனர். இவர்கள் தத்துவ ஞானிகள், அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள் என பல்வேறு பிரிவுகளை சேர்ந்தவர்கள். இதுல பார்த்தாலும் இந்த ஜனகர்லாம் வந்து இஸ் பொலிட்டிஷியன் என்னது? ராஜா அந்த இதுல. அப்புறம் பிரகலாதர் ராஜா வம்ச அந்த இதுலதான் வந்தார். பலி மகாராஜா, அண்மை காலத்தில் மாதவாச்சாரியா, இவ எல்லாருமே எல்லா தத்துவ ஞானிகள் இந்த இதுலதான் இருந்தார்கள். அவளும் வந்து இதெல்லாம் வந்து சரணடைந்து அவளும் விடுதலை பெற்றிருக்கா. இவர்கள் தத்துவ ஞானிகள், அரசியல்வாதிகள், கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள் என பல்வேறு பிரிவுகளை சேர்ந்தவர்கள். ஆனால் உண்மையான தகுதிகள் எதுமின்றி பௌதிக நலன்களை பெறுவதற்காக தன்னைத்தானே இதை தவிர பார்க்கணும் என்னது? உண்மையான தகுதிகள் ஏதுமின்றி பௌதிக நலன்களை பெறுவதற்காக தன்னைத்தானே தத்துவ ஞானி, விஞ்ஞானி, கல்வியாளர், மன்னன் என கூறிக்கொள்பவர்கள் பரமபுருஷனின் பதவியினை திட்டங்களை பின்பற்றுவதில்லை. இவாளாம் அந்த மாதிரி இல்ல. இவாளாம் ஜனாஸ் பேரு வந்து ஜனா, மகாஜனாஸ். அப்பா, these people are called மகாஜனாஸ். இப்ப இங்கிலீஷ்ல யாரோ கொஸ்டின் எழுதுறேன்னா who are all மகாஜனாஸ் அப்படி ஒரு கொஸ்டின். இப்ப இவாள்லாம் மகாஜனாஸ். ஓகே, அந்த வேர்டு எழுதி வச்சுக்கோ. ஹரே கிருஷ்ணா. இங்க இது வரைக்கும் இருந்தது. அப்புறம் என்னது? ஆனால் உண்மையான தகுதிகள் ஏதுமின்றி இந்த பௌதிக நலன்களை பெறுவதற்காக தன்னைத்தானே தத்துவ ஞானி, விஞ்ஞானி, கல்வியாளர், மன்னன் என கூறிக்கொள்பவர்கள் ஆனா பரமபுருஷனின் பாதையினை பின்பற்றுவது இல்லை. கடவுளை பற்றி சற்றும் அறிவில்லாத இவர்கள் பௌதிக வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கும் முயற்சி. ஒன்னும் பகவானோட நம்பிக்கை இல்லாம நான் உங்களோட இதெல்லாம் தீர்த்து வைக்கிறேன், உங்களோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் முடியாது. அந்த மாதிரி எல்லாம் வெத்து பேச்சு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெற்று முயற்சிகளுடன் தங்களது சுய அறிவு திட்டங்களை உருவாக்கி அவளே ஏதோ ஒரு பிளான் எல்லாம் பண்ணுவாங்க, ஒரு திட்டங்கள்லாம் உருவாக்கி மென்மேலும் சிக்கல்களை ஏற்படுத்துகின்றனர். பகவான் இடத்துல சரணடைஞ்சாதான் எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். ஆனா நானே எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாம் சொல்யூஷன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு they will follow all this. ஜட இயற்கை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் நாத்திகர்களின் அங்கீகாரமற்ற திட்டங்களை எதிர்க்கவும் திட்டக்குழுவினரின் அறிவினை குழப்பும் அதனால் முடியும். ஜட இயற்கை வந்து அதான் ஏன்னா பகவானோட இது இல்லையா, என்னது பொட்டன்சி, பகவானோட கீழ்த்தரமான இருந்தாலும் பகவானோட பவர் இருக்கு. அதனாலதான் சொல்றாங்க மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் இருக்கிறேன். ஏன் நம்ம ஒரு பிளான் பண்றோம், ஆனா ஜடசக்தி அதை விட வந்து ஜட இறக்கிய ஒரு சக்தி எப்படி பகவானோட லோ பொட்டன்சி இருந்தாலும் அது வந்து கீழ்த்தரமான ஒரு பவர் இருந்தாலும் அது என்னது இட் வில் ஓவர்டேக். அது வந்து குழப்பம் அந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் வந்து
ஒண்ணுமில்லா ஆக்கி விடுறதுக்கு அதுக்கு ஒரு சக்தி இருக்கும். அறிவினை குழப்பம் அதனால முடியும். திட்டமிடும் நாத்திகர்கள் இங்கே துஷ்கிருத்தினா. யாரெல்லாம் இந்த மாதிரி பகவானை நம்பாம இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்களோ அவளுக்கு என்ன பேரு? துஷ்கிருத்தினா. வேணா அவளுக்கு போட்டோம். திட்டமிடும் நாத்திகர்கள் பகவானை ஃபர்ஸ்ட் நம்பாம அவங்களே எல்லாம் பிளான் பண்ணி உங்களுக்கு எல்லாம் இந்த பிளான் பண்ணி உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் எழுது பொலிட்டிஷியன்ஸ் மெயின்லி என்னும் சொல்ல குறிப்பிடுகின்றனர். எஸ், அப்போ அவ they will have their own plans and மக்களுக்கு எல்லாம் நான் எல்லாம் நல்லது பண்ணி தரேன் அப்படிங்கறதெல்லாம் பண்ணுவாங்க. கிருதி துஷ்கிருத்தினா அப்படிங்கிறது இல்லையா? துஷ்கிருத்தினால கிருதி என்றால் புகழத்தக்க செயல்கள் செய்தவர் என்று பொருள். திட்டமிடும் நாத்திகர்களும் சில சமயங்களில் மிகுந்த புத்திசாலிகளாகவும் புகழத்தக்க செயல்களை செய்பவராகவும் உள்ளனர். எந்த ஒரு மாபெரும் திட்டத்தை நல்லதோ கெட்டதோ செயல்படுத்துவதற்கு அறிவு அவசியம். என்ன வேணும்? நமக்கு அவ்வளவு மூளை வேணும். நல்லா அதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு மூளை வேணும். ஆனால் நாத்திகன் தனது மூளையினை பரமபுருஷனின் திட்டத்திற்கு ஏற்பதாக நாத்திகன் தனது மூளையினை பரமபுருஷனின் திட்டத்தை எதிர்ப்பதற்காக அவன் நாத்திகன் பிலீவ் இன் காட். அப்ப பகவானோட அவன் எதிர்த்து அவன் he will have his own plans. எதிர்ப்பதற்காக உபயோகிப்பதால் அவனது அறிவு முயற்சிகளும் தவறாக வழி நடத்தப்படுகின்றன. இதனை குறிக்கும் வகையில் அவன் துஷ்கிருதி என்று அழைக்கப்படுகிறான். அதனாலதான் துஷ்கிருத்தினா என்னது? நாத்திகர்கள் அவ பகவானோட ஏற்பாடு செய்த அந்த ஸ்கிரிப்சர்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. they will have their own plans going against God's wishes. பகவானோட ஸ்கிரிப்சர்ஸ் என்ன கொடுத்து அதை எகெயின்ஸ்ட் பண்ணி என்னெல்லாமோ அவ பிளான் பண்ணுவா. நேச்சுரலி அது ஃபெயில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்புறம் ஜடசக்தி பரமபுருஷனின் முழுமையான வழிகாட்டுதலின் கீழ் இயக்குவதாக கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஜடசக்தி என்பது பரமபுருஷ அது பரமபுருஷனோடு கீழ்நிலை. என்னது அந்த வேர்டு படிச்சோமே? கீழ்நிலை சக்தி தான். ஆனாலும் அது பகவானின் வழிகாட்டுதல் படிதான் அது இயங்குகிறது. கீதையில அது சொல்லியிருக்கு. அதற்கு சுய அதிகாரம் இல்லை. அதுவும் பகவானோட இச்சையில தான் அது நடக்கும். ஆனா பயங்கர பவர்ஃபுல். அது பொருளின் அசைவிற்கேற்ப நிழல் அசைவது போல அது செயல்படுகிறது. பகவான் எப்படி சொன்னாலும் அது போல அங்கீகரிச்சு அதை செயல்படுறது. இருப்பினும் ஜடசக்தி மிகவும் பலம் பொருந்தியதாகும். தெய்வ பக்தி இல்லாததால் ஜட இயற்கை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நாத்திகனால் புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷனின் திட்டத்தையும் அவனால் அறியப்பட முடியாது. பௌதிக நிலையில் இருந்து பார்த்தால் ஹிரண்ய கசிப்பும் ராவணனும் மிகவும் கற்றிருந்தவா. அப்படி அந்த பௌதிக இதுலன்னு பார்த்தா நம்ம நார்மல் ஸ்டேஜ் பௌதிகனா நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல பார்த்தா என்ன, அவளாம் சிவபக்தாஸ். ரொம்ப வருஷம் அவ கடினமான அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கா. என்னது யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணி பவர்ஃபுல் அவங்க. ஆனா இங்க யூஸ் பண்ணா கெட்ட வழியில யூஸ் பண்ணாங்க. பௌதிக நிலையிலிருந்து நம்ம பார்த்தானே எப்படி இருக்கு? இரண்யகசிப்பும் ராவணனும் மிக கற்றறிந்த விஞ்ஞானிகளாக, தத்துவவாதிகளாக, மன்னர்களாக, கல்வியாளர்களாக தோன்றுவர். இருப்பினும் அவர்களது திட்டங்கள் தரைமட்டமாக்கப்பட்டதை போல ரஜோ தமோ குணங்களில் மாயையிலும் இருக்கும் நாத்திகனித திட்டங்கள் அனைத்தும் தோல்வியடையும். இத்தகைய துஷ்கிருதினர்கள் துஷ்டர்கள் 4 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். இது வரைக்கும் ஒரு மாதிரி புரிஞ்சுதா? இல்ல இதுலயே ஏதாவது கொஞ்சம் ஏதாவது something you need இல்ல மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, புரியுது மாதாஜி. ஓகே, இன்னும் ஒரு வாட்டி ரீட் பண்றேன், அவ்வளவுதானே, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல. செகண்ட் டைம் பண்ணும்போது இன்னும் நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். ஓகே, அப்போ இப்போ 4 சொல்லுங்க மாதாஜி. இல்ல இது நம்ம இப்ப படிச்சதுக்கு அப்புறம் மாதாஜி திருப்பி நம்ம வீட்டுல உட்கார்ந்து படிக்கிறது கிடையாது மாதாஜி. அதனாலதான் இதை நீங்க இன்னொரு தடவை பண்ணும்போது நமக்கு நல்லா புரியுது. ஆமா, அவ்வளவு டைம் இல்ல திருப்பி இதை படிக்கிறதுக்கு. அதான் கொஞ்சம் அக்கறமா நல்லா மண்டையில உறைஞ்சிருக்கேன். ஆமா ஆமா, அது பயங்கரமா வந்திருக்கு. இது கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி தத்துவம் இருக்கு மாதாஜி. இது நிஜமாவே என்னோட மண்டை கொஞ்சம் மரமண்டையா இருக்கலாம், எனக்கு தெரியாது. நம்ம எல்லாருமே வயசானவாதான். ஐஸ்வர்யா மாதாஜி, சாஸ்வதா மாதாஜி தான் யங். பாக்கி எல்லாரும் நம்ம எல்லாருமே மிடில் ஏஜ் அண்ட் கிராஸ் மிடில் ஏஜ். அப்ப கொஞ்சம் புரியறது கஷ்டம் தான், எல்லாமே கஷ்டம் தான். அப்ப நம்ம படிக்கதான் புரியும் அது. ஓகே ஓகே. இந்த துஷ்டர்கள்ல 4 வகையா பிரித்திருக்கு. ஒருத்தர் யாரு? முட்டாள்கள்ல அந்த கழுதை குறிப்பிட்டிருக்கா. அவ யாரு? நம்மள மாதிரி மனுஷாதான். வேலைக்கு போனோம், எவ்வளவு சம்பாதிக்கணும் தெரியாது, எவ்வளவு சாப்பிட போறோம் தெரியாது. அப்புறம் வியாதி உழைன்னு உழைப்பான். அந்த கழுதை எப்படி உழைக்கிறது? அந்த ஒரு கட்டு புல்லுக்குதான் உழைக்கிறதாம். அது அந்த புல்லு கிடைக்கிறதே அது உழைக்குமா அவ்வளவு நேரம்? நீங்க அது படிக்கலாம். கடினமான உழைக்கக்கூடிய சுமை தூக்கும் மிருகங்களை போல இவர்கள் முற்றிலும் முட்டாள்தனமானவர்கள். இவர்கள் தங்களது உழைப்பின் பலன்களை தாமே அனுபவிக்க விரும்புகின்றனர்.
அவற்றை கடவுளுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதில்லை. இதெல்லாம் பண்ண மாட்டா, சேரிட்டி எல்லாம் பண்ண மாட்டேன். இல்ல எனக்கு கிடைக்கிறதே கொஞ்சம், அது அப்பெல்லாம் போட்டு வைக்கணும், எனக்கு நாளைக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாம் பண்ணணும், ஃபியூச்சருக்கு எல்லாம் பார்க்கணுமே, அந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து they don't believe in God. அப்ப வந்து எல்லாத்துக்குமே அவளே பிளான் பண்ணி எல்லாம், இல்ல நாளைக்கு அது வரும் இது வரும் அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு they will பிளான் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பட் கொஞ்சம் வந்து பகவானும் பார்த்துப்பார். எல்லாமே நம்ம தான் பிளான் பண்ணி எல்லாம் நடக்க போறதா இல்லவே இல்லை. அவர் நினைச்சா எல்லாம், அவர் நினைச்சா பண்ணவும் செய்வார், அவர் நினைக்கலைன்னா ஒண்ணும் ஆகவும் செய்யாது. நம்ம நினைக்கிறோம் நம்ம பிளான் பண்ணதால நடக்கிறது ஒண்ணும் நடக்காது. ஓகே, அவற்றை கடவுளுடன் பகிர்ந்து கொள்ள அவர் விரும்புவதில்லை. எல்லாம் நானே பிளான் பண்ணி நானே பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கிற சம்பாதியம் அவளே எல்லாம் பிளான் பண்ணி வச்சுப்பா. சுமை தூக்கும் மிருகத்திற்கு சிறந்த உதாரணம் கழுதை. பணிவான மிருகத்தினை அதன் எஜமான நன்றாக வேலை வாங்குகிறான். யாருக்காக இரவு பகலாக உழைக்கிறேன் என்பது கூட அந்த கழுதைக்கு தெரியாது. ஆனா உழைக்கணும் இல்ல உழைக்கலன்னா என்ன, ஒரு அடி கிடைக்கும். அந்த மாதிரிதான் நம்மளும் இருப்போம். உழைக்கிறோம் எவ்வளவு உழைக்கிறோம், எவ்வளவு சாப்பிட போறோம், எவ்வளவுதான் போட்டுக்க போறோம். சரி, நாளைக்கு நமக்கு இறந்து போயிட்டோம்னாக்கா இவ்வளவுலாம் யாரு அனுபவிக்க போறா? அடுத்த ஜெனரேஷன் சண்டை போட்டுப்பா. நான் நீ ஏன்னா அது பங்காளிகள் உண்டு, எனக்கு ஹேர் அந்த இது அதுல பங்கு எனக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ கோர்ட் கேஸ்னு போவா. அதுக்குதான் நம்ம வழிவகுத்துட்டு போறோம். அப்ப நமக்கு வேண்டி உழைக்காம பாக்கி உள்ளவாளுதான் உழைச்சிட்டு போகணும். ஓகே, பணிவான அம்மிருகத்தினை அதன் எஜமான நன்றாக வேலை வாங்குகிறான். யாருக்காக இரவு பகலாக உழைக்கிறேன் என்பது கூட அந்த கழுதைக்கு தெரியாது. ஒரு கத்தை புல்லால் தனது வயிற்றை நிரப்புவதிலும் எஜமானன் அடித்து விடுவானோ என்ற பயத்துடன் சற்றே கொஞ்சமா தூங்குவோம். ஆனா அப்புறம் உழைச்சுட்டே இருப்போம். ஏன்னா தூங்கறதுக்கு கூட நேரம் இல்லை, சாப்பிடறதுக்கு நேரம் இல்லை, ஆனா உழைக்கணும். அந்த ஷிஃப்டிங் இந்த ஷிஃப்டிங் சொல்லிட்டு நிறைய, அப்புறம் ஓட்டி அதெல்லாம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு பலமுறை உதைப்படும் அபாயத்திற்கு மத்தியிலும் தனது காம பசி, அப்ப அந்த கொஞ்சம் ஒரு ஏதாவது காம பசி இருக்குமே, அதையும் வந்து பெண் கழுதியுடன் இணைந்து தீர்த்து கொள்வதிலும் அப்படி அவன் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த லைஃப்லயே இந்த லைஃப்லயே அவன் வந்து ஒரு மாதிரி சந்தோஷத்தை வந்து கழுதை திருப்தி விட்டு வாழ்கின்றது. சில சமயங்களில் பாடவும், இது ரொம்ப சிரிப்பு வந்தது எனக்கு, சில சமயங்களில் பாடவும் தத்துவம் பேசவும் செய்கிறதாம் கழுதை. ஆனால் அத்தகைய கணைப்பு பிறருக்கு தொல்லையாக தான் உள்ளது. அது கணைக்கிறது நமக்கு ரொம்ப கோபம் வருது. யாருக்காக உழைக்க வேண்டும் என்பதை அறியாமல் பலனை நோக்கி செயல்படும் முட்டாளின் நிலை இதுவே. கர்மா செயல் என்பது யாகத்திற்காகவே என்பதை அவன் அறிவதில்லை. நம்ம கர்மா என்ன இருக்கணும், பகவானோட செயல்களை செய்யறதுக்கு தான். பகவான் என்ன நினைத்துட்டு பண்ணலாமே, அது பண்ணாம அவன் என்ன பண்றான், எனக்கு வேண்டி நான் சம்பாதிக்கிறேன், இன்னும் எனக்கு அதெல்லாம் பிளான் பண்றான் எல்லாம், அது மாதிரி அந்த மாதிரி. அப்புறம் தானாக உண்டாக்கிய கடமைகளில் சுமையை தீர்க்க இரவு பகலாக கடினமாக பாடுபடும் சிலர் ஜீவாத்மாவின் நித்திய தன்மையை பற்றி கேட்பதற்கு தமக்கு நேரம் இல்லை என்று கூறுவதை நாம் அடிக்கடி கேட்கிறோம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கு, நேரம் இல்லை. ஏன்னாக்கா எனக்கு ஆபீஸ் இருக்கு, அப்புறம் பசங்கள்கிட்ட கேட்டோம், இல்லை நேரம் இல்லை, என்ன எக்ஸாம் இருக்கு, ஓஹோ என்ன எக்ஸாம், எந்த கிளாஸ் படி, 4th ஸ்டாண்டர்ட் 5th ஸ்டாண்டர்ட், இவாளெல்லாம் இந்த ரீசன் கொடுக்குறேன், எங்களுக்கு எக்ஸாம் இருக்கு அதனால 2 மாசம் வரமாட்டோம். 6 மணி நான் கேட்பேன், 6 மணி கிளாஸுக்கு என்னப்பா உங்களுக்கு அப்போ எக்ஸாம் இருக்கா? இல்ல. அப்ப சரி, அந்த பாலம் என்ன பண்ண தம்பி தங்க எல்லாம் படிச்சிருப்பாளே, சரி அவளுக்கு எக்ஸாம் சொன்னி அவ என்ன பண்ணா, தூங்கிட்டு இருக்கா. அது தூங்குற நேரம் வந்து இது படிக்கலாம் இல்லையா? கீதா மாதாஜி அதனாலதான் சொன்னா, அப்ப பசங்க எல்லாம் டியூஷன் எடுக்கிறாங்களே, இது வந்து நம்ம பகவத்கீதா கிளாஸ் இஸ் லைக் ரிஃப்ரெஷிங். நீங்க படிச்சுட்டே இருக்க இந்த 1 hour இதை கேட்கும் போது என்ன ஃபுல் ஃப்ரெஷ்ஷா திரும்பி நம்ம படிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷா உள்ள போகும். அந்த மாதிரி அவங்க சொன்னதான் நான் எப்பவுமே சொல்லுவேன். ஸோ தட் வாஸ் அ ரைட் வே ஆஃப் சீயிங். தானாக உண்டாக்கிய கடமைகளின் சுமையை தீர்க்க இரவு பகலாக கடினமாக பாடுபடும் சிலர், தானாக உண்டாக்கிய கடமைகள், ஆமா அவளே உண்டாக்கி பையனா they think they can only manage everything. நாளை ஃபியூச்சர்ல 10 வருஷத்துக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு கல்யாணமா இருக்கு, குழந்தை பிறந்திருக்கும் அப்பதான், ஆனா கல்யாணம் அதுக்கு பேரம் பேத்தி எல்லாமே பிளான் பண்ணிருப்பா. அவன் பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு பட்டப்படிப்பு, ஃபாரின் போறதுக்கு எல்லாம் வந்து அதெல்லாம் சேர்த்து வைக்கணுமே சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணுவா. சில பேர் அப்படி இருக்காங்க. அப்ப இரவு பகலாக அதனால உழைக்கணும் அவளுக்கு கடினமாக பாடுபடும் சிலர் ஜீவாத்மாவின் நித்திய தன்மையை பற்றி கேட்பதற்கோ தமக்கு நேரம் இல்லை என்று கூறுவதை நாம் அடிக்கடி கேட்கின்றோம். அப்படி தங்களது உழைப்பின் பலனில் ஒரு சிறு பகுதியே அனுபவிக்கும் இந்த மூடர்கள் அதுவும் என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா அனுபவிக்க மாட்டாங்க. தன்னோட உழைப்பிலே என்ன சேர்த்து வைக்கணும், ஃபியூச்சர் பிளான்ஸ் இருக்கேன். அந்த மாதிரி மூடர்கள் என்னது, அழியக்கூடிய பௌதிக லாபங்களை வாழ்வின் குறிக்கோள் என்று உள்ளனர். இது எல்லாமே வாட் எவர் பௌதிக உலகத்தை நம்ம என்னெல்லாம் அச்சீவ் பண்றோம், எஜுகேஷனா இருக்கட்டும், பதவியா இருக்கட்டும், எனிதிங் வி அச்சீவ் எல்லாமே தற்காலிகமானது என்று சொல்லிட்டு அவர் புரிய மாட்டேங்கிறது. அழியக்கூடிய பௌதிக லாபங்களை வாழ்வின் குறிக்கோள் என்று அவர் உள்ளனர். சில சமயங்களில் இவர்கள் உடலை வருத்தி உறக்கமின்றி இரவு பகலாக உழைக்கின்றனர். அதனால என்ன வரும், அசிடிட்டி, அல்சர் எல்லாம் வரும். உடற்புண், அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஏறக்குறைய உணவே இன்றி அப்படி கூட சில பேர்லாம் இருப்பா,
உணவின்றி உழைப்பதில் திருப்தியுடைய பட் தேர் வெரி ஹாப்பி. மெயினா என்னன்னாக்கா அவளுக்கு அது கஷ்டப்படுறோம்னு தெரியாது. ரொம்ப வருத்தத்தை இருந்தாலும் என்னது ரொம்ப நம்ம ஹாப்பியா இருக்கிறங்கிற போல how are you? I'm very good. நான் ரொம்ப நல்ல திருப்தியா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவா. ஆக்சுவலா அவ வந்து இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கான்னு அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. திருப்தி உருகின்றனர். பொய்யான எஜமானரின் நலனுக்காக. ஏன் பொய்யான எஜமானர் கொடுத்திருக்கு? ஒரு கம்பெனி ஓனர், அவன் எஜமானர்னா அந்த கம்பெனி தான் அவன் எஜமானர். நம்ம அழகா விட்டுட்டு வேற கம்பெனிக்கு போலாம், இல்ல வேண்டாம். பட் அந்த எஜமானுக்கு நம்ம விசுவாசமா இருக்கோமா? அதனால அப்படி உழைன்னு உழைக்கிறோமா நம்ம? ஏன்னா நம்ம ஒரு நாள் போலன்னா அவனுக்கு லாஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜமானுக்கு நம்ம உழைக்கிறோம். ஆக்சுவலி எஜமானன் யாரு? பகவான். பகவானுக்கு பகவான் தான் நமக்கு இந்த அங்கம் இதெல்லாம் கொடுத்திருக்காரு, மூளை எல்லாமே கொடுத்திருக்காரு. யாருக்கு உழைக்கணும்? பகவானுக்கு உழைக்கணும். ஆனா அதை விட்டுட்டு அவன் என்னது இந்த கம்பெனி ஓனருக்கு உழைச்சுட்டான். பொய்யான எஜமானரின் நலனுக்காக இரவு பகலாக கடினமாக உழைப்பதில் ஆழ்ந்துள்ளனர். உண்மையான எஜமானரை அறியாத இந்த முட்டாள் உழைப்பாளிகள் பணப்பைத்தியம் பிடித்து அலைபவர்களுக்கு தொண்டு செய்வதில், யார் பணம் பைத்தியம்? பிசினஸ் கணக்கு தான். அவங்க இன்னும் நிறைய பிசினஸ் பண்ணணும், இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கணும். நம்ம பைத்தியம் மாதிரி அவளுக்கு உதவுறதுக்கு நம்மளும் ராப்பகலா உழைச்சு பைத்தியம் பிடித்து அலைபவர்களுக்கு தொண்டு செய்வதில் தங்களது விலை மதிப்புத்தக்க காலத்தை வீணடிக்கின்றனர். துரதிருஷ்டவசமாக எல்லா பரம எஜமானரிடம் இவர்கள் ஒருபோதும் சரணடைவதில்லை. அதுதான் பேட் லக். ஆக்சுவல் யார் எஜமானோ அவளுக்கு சரணடையாம இந்த மாதிரி டெம்பரரி எஜமானர்களுக்கு எல்லாம் இவ வந்து சரணடைகிறாங்க. முறையான நபர்களிடம் வந்து அவரை பற்றி கேட்கவும் விரும்புவதில்லை. இதுக்கெல்லாம் நேரம் இல்ல. இன்னும் 50-60 வருஷம் ஆட்டும், கண்ணு போய் காது போய் உட்கார முடியாம எல்லாம் போனப்புறம் சரி இனிமே வந்து கேட்கலாம் அப்படின்னா உயிர் எப்ப போகனே தெரியாது. அந்த நிலையில இதெல்லாம் பகவத்கீதை இஸ் ஆல் லைக் லைஃப் மேனுவல். லைஃப் எப்படி லீட் பண்ணணும் அதுதான் வெளில போட்டுக்கே தவிர லைஃப் முடிஞ்சப்புறம் படிச்சுட்டு பிரயோஜனம். எனவே மனித கழிவுகளை தின்று வாழும் பன்றி நெய்யாலும் சர்க்கரையாலும் செய்த இருப்புகளை ஏற்பதில்லை. அதுக்கு தெரியவே தெரியாது, டிஃபரன்ஸே தெரியாது. அது அந்த இது கட்டர்ல தான் அது வந்து சாப்பிட்டு இருக்கும் எல்லாம். அதுபோல நிலையற்ற ஜட உலகின் புலனின்ப அலைகளை பற்றி சலிப்பின்றி கேட்கும் முட்டாள் உழைப்பாளி ஜட உலகினை இயக்கும் நித்தியமான சக்தியை பற்றி கேட்பதற்கு மிகவும் குறைந்த நேரமே உள்ளது என்பான். அப்புறம் 2வது யாரு? துஷ்கிருத்தினரின் துஷ்டர்களின் மற்றொரு வகையினர் நராதமா. இதுதான் நெக்ஸ்ட் ஒரே ஒரு விஷயம். நராதமா யாரு? மனிதரில் கடைநிலையோர் நிலப்படுவோர். நரா என்றால் மனிதன். ஆதமா வரணும். ஆக்சுவலி நர ஆதமா தான் வரணும். ஆதமா என்றால் கடைநிலை சேர்ந்தவர். 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு. 84 lakh ஸ்பீஷீஸ் இருக்கு. அதுல வந்து ஒண்ணுதான் வந்து இது 4 லட்சம் மனித இனத்தினர் உள்ளனர். 4 lakhs ஹியூமன் ஸ்பீஷிஸே இருக்கு அப்படின்னு. இவற்றில் நாகரிகம் அடையாத கீழ்நிலை மனிதனும் அடக்குவர். நாகரிகம் இல்லாதவனுக்கு வில்லேஜ், இந்த இதுல வில்லேஜ் கூட சொல்ல மாட்டேன், இந்த ஜங்கல் எல்லாம் இருப்பாங்களே அந்த மாதிரி உள்ளாலும் இருக்கா. சமூகம், மதம் மற்றும் அரசியலில் ஒழுக்கமான கொள்கைகளை உடையவர்கள் நாகரிகமானவர்களாக கருதப்படுகின்றனர். சமூகத்துல இருக்கிறவங்க சிட்டி லைஃப், ஒரு டவுன்ல எல்லாம் இருக்காங்க, சிட்டில எல்லாம் இருக்கிறவங்க கொஞ்சம் சமூகம், மதம் மற்றும் அரசியலில் ஒழுக்கமாக கொள்கைகளை உடையவர்கள் அவ வந்து நாகரிகமானவர்கள் என்று கருதப்படுகின்றனர். அந்த மாதிரி 2 பிரிவுகளை பிரிச்சிருக்கான். சமூகத்திலும் அரசியலிலும் முன்னேற்றம் பெற்று மத கோட்பாடுகள் இல்லாத மனிதர்கள் நராதவர்களாக கருதப்படுகிறார்கள். சமூகத்துல அரசியல்வாதியாலையும் அதான் அந்த காட்டு மிராணி மாதிரி அவ காட்டுல இருக்கிறவளுக்கு எல்லாம் அரசியல்வாதியெல்லாம் அங்க போயிட்டு அவனுக்கு என்ன ஓட்டு இருக்கிறதே கொஞ்சமே இருக்கு. அவன் இந்த ஓட்டு கிடைச்சா என்ன கிடைக்கலன்னா அவன் போவே மாட்டான். சோ they will not cover that area. சோ அந்த மாதிரி ஒரு சமூகம் இருக்கு. சமூகத்தில் சமூகத்திலும் அரசியலிலும் முன்னேற்றம் பெற்று மத கோட்பாடுகள் இல்லாத மனிதர்கள் அரசியல் முன்னேற்றம் பெற்று மத கோட்பாடுகள்லாம் இல்லாத மனிதர்கள் நராதவர்களாக கருதப்பட வேண்டும். மத கொள்கைகளை பின்பற்றுவதன் நோக்கம் மதம்னா என்னது? இப்ப நான் இங்க போயிட்டேன். நம்ம ஸ்கிரிப்சரல் இதெல்லாம் பின்பற்றுவதன் நோக்கம் என்னது? பரம உண்மையையும் கடவுளையும் அவருடனான மனிதனின் உறவையும் அறிவதை. எனவே கடவுளற்ற மதத்தினை, கடவுளே இல்லை அந்த மாதிரி வந்து இவா இருக்காங்க ஏத்திஸ்ட். அதான் என்ன சொல்றோம் அதுக்கு? ஏத்திஸ்ட் என்ன சொல்றோம்? கடவுள் நம்பிக்கையற்றவர். எனவே கடவுளற்ற மதத்தினை மதமாக ஏற்க முடியாது. தன்னை விட உயர்ந்த அதிகாரி யாரும் இல்லை என்றும் தாமே பரம உண்மை என்றும் கீதையில் பகவான் தெளிவாக கூறுகிறார்.
சகல சக்திகளும் பொருந்திய பரம உண்மையான புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணருடனான இழக்கப்பட்ட தனது நித்திய உறவை புத்துயிர் பெற செய்வதே நாகரிகமுடைய மனித வாழ்வின் பொருள். அப்படின்னா என்னது, நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் எப்பவும் அது வந்து மனசுல வச்சுக்கணும். ஆனா இந்த பிணைப்புல இருக்கோம், நம்ம பௌதிக பிணைப்புல ஒரு மெட்டீரியல் திங்ஸ்ல நம்ம அட்டாச்சா இருக்கிறதுனால தான் பகவானை வந்து நம்ம மறந்துருக்கோம். சோ நம்மளோட வந்து நித்தியம் என்னது இருக்கணும், அது நித்தியம் என்னது, we are all attached to God. அதை புதுப்பிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணணுமே தவிர இந்த பௌதிக இதுல வந்து ஆசைப்பட்டு அதுல வந்து அட்டாச்சா இருக்கக்கூடாது. தனது நித்திய உறவை புத்துயிர் பெற செய்வதே நாகரிகமுடைய மனித வாழ்வின் பொருள். அதுதான் அப்படிதான் இருக்கணும். அவன் அது வந்து இது புத்துயிர் பெற வைக்கணும். இந்த வாய்ப்பினை இழப்பவன் எவனாயினும் அவன் நராதமா என்று என்ன படிக்கிறான். அவன் பெரிய படிச்ச அறிவாளியா இருக்கட்டும், இல்ல காட்டு மிராண்டியா இருக்கட்டும், அவன் வந்து இந்த பகவானோட தொண்டு புரியாம இருக்கிறவன் வந்து அவன் வந்து நராதமா என்று அழைக்கப்படுகிறான். ஒரு குழந்தை தனது தாயின் கருப்பையினுள் ரொம்ப கஷ்டப்படுறது இல்லையா, அந்த ஒரு 9 மாசம் அது வந்து அம்மா சாப்பிடுற அந்த எரிவும் காரமும் அந்த ஒரே ஒரு இதுக்குள்ள இருந்து புழுவெல்லாம் இருக்குமா. ஒரு வந்து எல்என்டி பிரபுஜி அந்த இது காட்டினார், ஒரு வீடியோ காட்டுவார். அதுல வந்து புழுவெல்லாம் அப்படி கடிக்குமா, அதோட தோல்லாம் சின்ன குழந்தையோட. ஓகே, அது ஒரு குழந்தை தனது தாயின் கருப்பையினுள் மிகவும் அசௌகரியமான சூழ்நிலையில் இருக்கும் போது அப்ப என்ன வேண்டிக்குமாம், அங்கிருந்து விடுபடுவதற்கு கடவுளை பிரார்த்திப்பதாகவும் வெளிவந்தவுடன் அவரை மட்டும் வழிபடுவதாக உறுதி எல்லாம் சொல்லுவான். எல்லாம் அதுக்கு பழைய இதெல்லாம் நினைவெல்லாம் இருக்குமா. அப்படி வந்து மாட்டின் விட்டேன், திரும்பி நான் ஒரு பிறவி எடுக்க போறேன், என்னை வந்து காப்பாத்து, நான் இனிமையாவது இந்த ஜென்மத்திலேயாவது நான் வந்து நல்ல உங்களை வந்து வழிபடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கையை தான் அப்படி காட்டுறாங்க. அந்த குழந்தையோட கை எப்படி இருக்கும், அப்படி கூப்பின்னு இருக்கும் உள்ள. அப்படின்னா ஒரு குறுகிய இடம் தானே, காலும் இப்படி இருக்கும், கையும் இப்படி இருக்கும், அப்படியே ஹோல் எவ்வளவு மாசமா அது இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது பிரார்த்திக்கிறது, அதுக்கு எல்லாம் இப்போ பூர்வ ஜென்மத்தை எல்லாம் நினைவு இருக்கும். நான் இப்படி திரும்பி இதுல வந்துட்டேனே, பிரிவி எடுக்கிறேனே, நான் ஆனா திரும்பி இந்த ஜென்மத்திலாவது நான் வந்து பண்ண மாட்டேன், உங்களை இப்போ வந்து தொண்டு புரிவேன் அப்படின்னு நினைக்கிறது. அங்கிருந்து விடுபடுவதற்காக கடவுளை பிரார்த்திப்பதாகவும் வெளிவந்தவுடன் அவரை மட்டும் வழிபடுவதாக உறுதி கூறியதாகவும் நாம் சாஸ்திரங்களிலிருந்து அறிகிறோம். சாஸ்திரத்தில் இருக்கு. ஒவ்வொரு உயிர் வாழியும் கடவுளுடன் நித்தியமான உறவு கொண்டிருப்பதால் கஷ்டம் வரும் காலத்தில் பகவானிடம் பிரார்த்தனை செய்வது அனைவருக்கும் இயற்கையான செயலாகும். ஆனால் கருவிலிருந்து வெளியே வந்தவுடன் மாயையினால் பாதிக்கப்படும் குழந்தை தனது பிறப்பின் தொல்லைகளை மட்டுமின்றி தன்னை விடுவித்து வரையும் மறந்து விடுகிறது. என்னெல்லாம் கஷ்டப்பட்டோம் வயசுக்குள்ள இருக்கும்போது அதுவும் மறந்து விடுறது. நம்மளை இதுல இருந்து யாரு விடுவிக்க போறா, பகவான் தான். அப்படியும் மறந்து போயிடுறது. திரும்பி இந்த மாயையில சிக்கி திரும்பி ரஜகுணம் தம குணம் இதை குணங்கள்ல தாக்கி இதுலயே ஒண்ணு குழந்தைகளிடம் உறங்கிக் கொண்டுள்ள தெய்வீக உணர்வினை மீண்டும் எழ செய்வது பெற்றோரின் கடமையாகும். அதுக்கு பெற்றோரும் அது இதா கடமை. They should also be aware இல்லையா. அவளே நராதமாவா இருந்ததுன்னா குழந்தைகள் என்ன பண்ணுது. அப்புறம் மத கொள்கைகளின் வழிகாட்டியான மனுஸ்மிருதி எனும் நூலில் 10 விதமான தூய்மைப்படுத்தும் சடங்குகளை விதிக்கப்பட்டுள்ளன. இவை வர்ணாசிரம முறையின்படி இறை உணர்வை எழுப்பதற்கானவை. இந்த மத கொள்கைகளின் இது வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்கேங்க. நான் படிச்சேன் தெரியும். இந்த கர்ப்ப சம்சாரம் கர்ப்ப அந்த இதை பண்றாங்க. அப்புறம் குழந்தை பிறந்தப்புறம் ஒரு 7வது நாளைக்கு காப்பு போடுவா, 10ஆவது நாளைக்கு அந்த 11ஆவது நாளைக்கு பேர் வைக்க அந்த ஒரு ஸ்லோகம்லாம் இதெல்லாம் சொல்லுவா இல்லையா. அதுல எல்லாம் இருக்கு, நிறைய ஒரு அர்த்தம் எல்லாம் இருக்கு. நமக்கு அந்த சான்ஸ்கிரிட் புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒன் ஆஃப் த இது என்னது சடங்குகள். இந்த சடங்குகள்லாம் பண்ணியே ஆனோம். அப்புறம் அந்த சோறுன்னு நாங்களா இது ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுக்கும்போது அதுக்கு ஒரு இது உண்டு, ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவோம். இதெல்லாம் கண்டிப்பா ஒரு 10 இது இருக்கு. அந்த மத கொள்கை வழிகாட்டு மனுஸ்மிருதி இதுல என்ன படிச்சேன்னா, இவை வர்ணாசிரம முறையின்படி இறையுணவை எழுப்புவதற்கானவை. இருப்பினும் உலகின் எந்த பகுதியிலும் அந்த விதிமுறைகளில் எதுவும் ஒழுங்கான முறையில் தற்போது பின்பற்றுவதில்லை. யாரும் வந்து அந்த ஃபுல்லா ஏன்னா அர்த்தம் புரியறதில்லை, எடுத்து சொல்றதுக்கு யாரும் ஆள் இல்லை. நான் சொன்னபோல அம்மா அப்பா வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அந்த அம்மா அப்பாக்கே தெரியணுமே இதெல்லாம் சம்ஸ்காரம் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்சாதானே சொல்லிக் கொடுக்க போறா. அவளே இல்ல நோ ப்ராப்ளம் எல்லாம் வந்து இந்த ஐயர்மார்கள்லாம் வந்து ரொம்ப லூட் அடிக்கிறா, பணத்தை பிடுங்குறா. இந்த பௌதிக இதுலதான் நம்ம திங்க் பண்றோமே தவிர இதை பண்ணணும். இதெல்லாம் அதை நம்ம வந்து ஃபாலோ பண்றது கிடையாது, ஒழுங்கான முறையில் தற்போது பின்பற்றுவதில்லை. எனவே தற்போதைய மக்களில் 99.9% மக்கள் நராதமர்களே ஆவர். இப்ப வந்து அதுதான் ஆயிட்டு இருக்கு. இன்டர்காஸ்ட் மேரேஜ் ஒண்ணும் சரியா இல்ல. அதை விட இன்டர்காஸ்ட் மேரேஜை விட இப்ப என்னன்னாக்கா ஆம்பளை இருக்காங்க,
பொம்பளை கூட இருக்காங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிக்காம லிவ் இன் ரிலேஷன்ஷிப் இன்னும் மோசமா தான் போயிட்டு இருக்கு. நம்ம என்னெல்லாம் நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்து அது எல்லாம் உள்ட்ட ஆப்போசிட்டா தான் நடக்குது. ஜனத்தொகை முழுவதும் நராதமர்களாகி விடும்போது அவர்களது பேரளவு கல்வியும் ஜடை இயற்கையின் சக்தியால் உபயோகமற்றதாகின்றது. கீதையின் தரத்தின்படி கற்றறிந்த அந்தணனையும் பசுவையும் யானையும் நாயை தின்பவனையும் சமநிலையில் காண்பவனே பண்டிதன். சமதர்ஷனா நம்ம படிக்கிறோம் இல்லையா, அது உண்மை பக்தனின் கண்ணோட்டம் இதுவே. அவன் வந்து எல்லாரையும் சேமா பாக்குறான், எல்லாருடைய இதயத்தையும் பரமாத்மா பாக்குறான், அதனால அவன் வந்து சேமா பாக்குறான். தெய்வீக குருவாக அவதாரம் செய்த பகவான் ஸ்ரீ நித்யானந்த பிரபு என்ன பண்றார், முற்றிலும் நராதமர்களாக வாழ்ந்த ஜகாய் மதாய், அவெல்லாம் பிராமண குலத்தை பிறந்தவர்கள், ஆனா குடி என்ன அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கா. ஆனா நித்யானந்த பிரபு என்னது அவர்களை கூடி மீட்டுட்டார், முக்தி கொடுத்துட்டார். என்ற சகோதரர்களை விடுவித்து உண்மையான பக்தனின் கருணை எவ்வாறு கடைநிலை மனிதர்களின் மீது பொழியப்படுகிறது என்பதை காட்டினார். எனவே புருஷோத்தமராகி முழுமுதற் கடவுளால் நிராகரிக்கப்பட்ட நராதமன் ஒரு பக்தரின் கருணையால் மட்டுமே தனது ஆன்மீக வாழ்விற்கு புத்துயிர் அளிக்க முடியும். இது வரைக்கும் புரிஞ்சுதா? or somewhere we have to go back and read? புரிஞ்சது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி, என்னோட செல் இருக்குல்ல 8 ஆயிடுச்சு மாதாஜி. அந்த இது பவரு ஒரு இன்னொரு 5-4 ஆகிற மட்டும் இருந்துட்டு நான் வெளியில வர வேண்டும். என்கிட்ட அந்த இது கொண்டு வரல மாதாஜி. 6 மாதாஜி இது முடிச்சுட்டு நம்ம 8ல இருக்கு மாதாஜி. இது எவ்வளவு 1 ஆகிற மட்டும் இருப்பேன். அப்புறம் நான் இப்ப வெளியில போக வேண்டிய ஆயிடும். என்கிட்ட சார்ஜர் கொண்டு வரல மாதாஜி இங்க. நானே முடிச்சிடுவேன், எனக்கு 7 மணி கிளாஸ் இருக்கு, 6:45. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இது முடிச்சுட்டு நம்ம முடிச்சுடலாம் திரும்பி வேற. ஓகே மாதாஜி. பாகவத தர்மத்தை பக்தரின் செயல்களை பரப்புவதில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முழுமுதற் கடவுளின் செய்தியை அடக்கத்துடன் கேட்க வேண்டும் என்றும் மக்களிடம் பரிந்துரைக்கின்றனர். பாகவத தர்மத்தை பக்தரின் செயல்களை பரப்புவதில் ஈடுபட்டிருந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முழுமுதற் கடவுளின் செய்தியை அடக்கத்துடன் கேட்க வேண்டும் என்று மக்களிடம் பரிந்துரைக்கின்றனர். அந்த செய்தியின் சாரம் பகவத்கீதை மனிதரில் கடைநிலையை சேர்ந்தோரும் பணிவுடன் கேட்பதன் மூலமாக விடுதலை பெற முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இவர்கள் இச்செய்திகளை காது கொடுத்து கேட்கவே மறுக்கும் போது பரமபுருஷனின் விருப்பத்திற்கேற்ப சரணடைவதை பற்றி என்ன சொல்ல முடியும்? எல்லாம் அவர் ரெடியா இருக்காரு. இந்த மாதிரி இவ்வளவு சைத்தன்ய மகாபிரபுலாம் அவதாரம் எடுத்து வந்திருக்கா, என்னத்துக்கு எல்லாம் எழுந்திருங்க, எல்லாம் வந்து எல்லாம் ஜபா பண்ணுங்க எல்லாம் சொல்றதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. ஆனாலும் வந்து இல்ல நான் தூங்கின்னு தான் இருப்பேன், நான் என்னால முடியாது, நான் இவ்வளவு எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவ எதை பண்ண முடியும் கேட்கிறேன். பரமபுருஷன் விருப்பத்திற்கேற்ப சரணடைவதை பற்றி என்ன சொல்ல முடியும்? அந்த மாதிரி மறுக்கும், அந்த மாதிரி காது கொடுத்து கேட்கவே மறுக்கும் அந்த வாழையில என்ன சொல்ல முடியும்னு பண்ண முடியாது. மனித சமூகத்தின் கடைநிலையோரோக்கிய நராதமர்கள் மனிதனின் முக்கிய கடமையினை விருப்பத்துடன் அலட்சியப்படுத்துகின்றனர். தெரிந்தே அவ வந்து அலட்சியப்படுத்துகிறார்கள். அடுத்தது 3வது அடுத்த வகை துஷ்கிருத்தினர்கள் யாரு? மாயையா பகிர்த்த ஞானா. இன்னும் 2 இருக்கு இல்லையா? மாயையா பகிர்த்த ஞானம், மாயையில வந்து சிக்கிட்டு இருக்கிறவங்க எனப்படுகின்றனர். அதாவது ஜடசக்தியான மாயையின் தாக்கத்தினால் தங்களின் மேன்மையான அறிவை இழந்தவர்கள் என்று பொருள். இவர்கள் பெரும்பாலும் கல்வி அறிவுடைய மாபெரும் தத்துவ ஞானிகள். மோஸ்ட்லி இவெல்லாம் ரொம்ப படிச்சுட்டோம்னா என்ன வாழ்க்கை வருதுன்னா, அப்போ பகவான்கிட்ட நம்ம வந்து சரணடைய வேண்டாம். அதுதான் அவளுடைய பெரிய ஒரு என்னது, they feel வெரி நைஸ். நான் நிறைய படிச்சிருக்கேன். இவன் நம்ம என்என்டி பிரபுஜில நிறைய படிச்சிருக்காரு. அவர் ஐஐடியில படிச்சு, கான்பூர் ஐஐடியில படிச்சு ஒரு வழியில வந்து இன்ஃபோசிஸ், அவர் படிக்காத படிப்பு, நான் அந்த அதுக்குள்ள போறதுக்கே அவ்வளவு கஷ்டம். ஆனா அவர் அதுக்குள்ள போய் படிச்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிராக் பண்ணி அதுல படிச்சு அவர் அதுலயும் வழியில வந்து இன்ஃபோசிஸ் மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல நல்ல சம்பளம். அப்போ அவருக்கு வந்து என்னது அதை திருப்தி கொடுக்காம அவரும் படிச்சவர் தான். ஆனா அந்த மாதிரி உள்ளவா ரொம்ப கம்மி. பட் மோஸ்ட்லி எல்லாரும் என்னன்னாக்கா பெரிய படிப்பு படிக்கிறோம், அப்ப கடவுள் எல்லாம் நம்பித்தனா நம்ம வந்து முட்டாள், அப்படி அவ உள்டாவா அந்த மாதிரி நினைக்கிறான். அறிவை இழந்தவர்கள் என்று பொருள் அவலாம். இவர்கள் பெரும்பாலும் கல்வி அறிவுடைய மாபெரும் தத்துவ ஞானிகள், கவிஞர்கள், இலக்கியவாதிகள், விஞ்ஞானிகள் போன்றோர். ஆனால் மாயையின் தவறான வழி நடத்துவதால் இவர்கள் பரமபுருஷனுக்கு கீழ்படுவதா உள்டா நினைப்பா. இவ்வளவு எல்லாம் நான் படிச்சிருக்கேன், பகவானை போய் நம்பின்னு இருக்கணுமா சார்? அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் ஹம்பக் அப்படிம்பாங்க. தற்காலத்தில் மாயையா பகிர்ந்த ஞானிகள் பலர் பகவத்கீதையை படித்த பண்டிதர்களுக்கு மத்தியிலும் உள்ளனர். கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பது எளிமையான சாதாரண மொழியில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ எவரும் இல்லை.
மனித சமுதாயத்தின் மூல தந்தையாகிய பிரம்மாவின் தந்தையாகிய அவர் குறிப்பிடப்பட்டுள்ளார். பிரம்மாவையே யாரு பிரம்மா தான் நம்மளை எல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கார். அவருடைய தந்தை கிருஷ்ணர். ஏன் அந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. உண்மையில் பிரம்மாவின் தந்தை மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களின் தந்தையும் ஸ்ரீ கிருஷ்ணரே என்று கூறப்பட்டுள்ளது. அகம் பீஜ பிதா அப்படின்னு அந்த ஒரு ஸ்லோகத்துல வருது இல்லையா, அவர் தான் அந்த சீடே கொடுத்திருக்காரு. அவர் போட்ட சீட்ல தான் எல்லா உயிர் வாழிகளும் வாழ்ந்து கிரியேட் ஆயிடும். அவரே அருவ பிரம்மனும், பிரம்மனுக்கு பரமாத்மாவிற்கும் அருவ பிரம்மன் பார்த்தோம், பிரம்மன் பரமாத்மா பகவான். அருவ பிரம்மனும் அவர்தான், பரமாத்மாவுக்கும் அது மூல காரணம் யாரு? கிருஷ்ணர் தான். எல்லா இடங்களிலும். ஹரே கிருஷ்ணா. என்னோட வாய்ஸ் கிளியரா கேட்கறதா? இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிள் வந்தது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இருக்கா இல்ல? ஜானி மாதாஜி தான் இருக்காங்கன்னு எல்லா இடங்களிலும் இருக்கும் பரமாத்மா அவரது விரிவாங்கமே இப்ப எல்லா ஹிருதயத்திலும் இருக்காரு. அதுவும் பகவான் தான். பகவான் ஒரு விரிவாக்கம் தான் அந்த பரமாத்மாவா இருக்கார். அவரே எல்லாவற்றிற்கும் மூலம் என்பதால் ஒவ்வொருவரும் அவரது தாமரை திருவடிகளில் சரணடையுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இத்தகைய தெளிவான கூற்றுகளுக்கு மத்தியில் மாயையா பகிர்த்த ஞானம், மாயையான தெரிஞ்சிடணும், மாயையில மாட்டின் இருக்கிறாங்க. மாயையா பருத ஞானிகள் முழுமுதற் கடவுளின் வியக்தித்துவத்தை ஏளனம் செய்து அவரையும் ஒரு சாதாரண மனிதராக, ஒரு மாடு மேய்க்கும் மகனாக பிள்ளையாதான் நினைக்கிறார், ஒரு சாதாரண மனிதராக கருதுகின்றனர். மனித வாழ்வின் அற்புத ரூபம் பரமபுருஷ பகவானின் நித்தியமான திவ்ய ரூபத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை இவர்கள் அறியார்கள். அப்புறம் என்னது, குரு சீட பரம்பரையில் வராத மாயா பகிர்த்த ஞானிகளால், அவ குரு சீட பரம்பரையில் வந்தா இவ மாயில சிக்கிட்டு இருக்க மாட்டான். இவ அந்த மாதிரி இல்லை. அதனாலதான் மாயால சிக்கிட்டு இருக்கிறவங்க அந்த மாதிரி ஞானிகள். விளக்கமளிக்கப்பட்ட கீதையின் ஆங்கீகார மற்ற கருத்துரைகள் ஆன்மீக உணர்வு பாதையின் தடை கற்களாகும். எழுதியிருக்கிற அந்த கீதை இதெல்லாம் பற்பட்டெல்லாம் படிச்சுன்னா அதெல்லாம் அந்த நம்ம என்னது இப்போ ப்ரோக்ரஸிவ் ஆன்மீகத்தை ப்ரோக்ரஸ் பண்ணிட்டு போறோம், இதெல்லாம் தான் தடை கற்கள். எழுதுற அந்த இதெல்லாம் படிச்சதுனாக்கா ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியும் நமக்கு. அதனால சீடர் பரம்பரையில வந்த அந்த புக்ஸ் எல்லாம் தான் நம்ம படிக்கணும். அந்த மாதிரி பற்பட்டெல்லாம் தான் நம்ம படிக்கணும். ஆன்மீக உணர்வு பாதையின் தடை கற்களாகும். மயக்கத்தில் உள்ள இந்த கருத்துரையாளர்கள் ஸ்ரீகிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் சரணடைவதில்லை. சரணடையுமாறு மற்றவர்களை அறிவுறுத்துவதும் இல்லை. அவளும் சரணடைய மாட்டான், வேறொருவாளுக்கும் பக்தி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டான். துஷ்கிருத்தினரின் இறுதி இனம் ஆசுரம். கடைசியில என்னது லாஸ்ட் பாயிண்ட் ஆசுரம், ஆசுரிக் குவாலிட்டி, ஆசுரம் பாவம் ஆசிரிதா, அதாவது அசுர கொள்கைகளை உடையவர்கள். இத்தகையினர் வெளிப்படையான நாத்திகர்கள். இவர்களில் சிலர் முழுமுதற் கடவுள் ஜட உலகில் வருவது அசாத்தியம் என்று வாதிக்கின்றனர். ஆனால் ஏன் அது அசாத்தியம் என்பதற்கு சரியான காரணம் கொடுக்க முடிவதில்லை. அவளால் அது கொடுக்க முடியாது. ஆனா இப்ப சொல்லுவா, இல்ல அப்படியெல்லாம் பகவான் எல்லாம் அவதாரம் எடுத்துலாம் வர்றது கிடையாது அப்படிம்பாங்க. நம்பவும் மாட்டா, ஆனா ப்ரூவ் பண்ண மாட்டா. ஏன் அப்ப ப்ரூவ் பண்ணி காட்டுன்னா அதுவும் சொல்ல முடியாது. அவளுக்கு சரியான காரணம் கொடுக்க முடிவதில்லை. இன்னும் சிலர் கிருஷ்ணரை அருவ பிரம்மனுக்கு கீழ்பட்டவராக ஆக்குகின்றனர். கீதையிலோ இதற்கு நேர்மாறாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பகவான் ஒரு உருவம் இருக்க, அவருக்கு ஒரு பர்சன், இஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் அ பர்சன். அதுக்கு இது ஷியாம சுந்தர் அப்படிங்கிற ஃபார்முக்கு பேரு கொடுத்துருக்காரு. ஷியாம சுந்தர் ஃபார்ம்ல இருக்காருன்னு சொல்லியிருக்க கீதையில. இருந்தாலும் அவ அதை வாதிப்பா, இல்லை அரூபம் தான் பெருசு, அரூபத்துலதான் பகவான் இருக்கார் அப்படின்னு வாதிப்பா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் பொறாமை கொண்டுள்ள நாத்திகன் தனது மூளை எனும் தொழிற்சாலையில் தயாரான எண்ணற்ற போலி அவதாரங்களை காண்பிப்பான். முழுமுதற் கடவுளை எதிர்த்து பேசுவதையே தனது வாழ்வின் முக்கிய நோக்காக கொண்டுள்ள இத்தகைய நபர்கள் ஸ்ரீகிருஷ்ணனை தாமரை திருவடிகளில் சரணடைய முடியாது. இவாள் எல்லாருமே அந்த கேட்டகரியில வருவா. யாருமே இவாள்லாம் சரணடைய மாட்டார்கள். தென்னிந்தியாவை சேர்ந்த ஸ்ரீ யமுனாச்சாரியர், தட் இஸ் ஆளவந்தார், எம்பெருமானே உமது குணம், ரூபம், லீலைகள் அசாதாரணமாக உள்ள போதிலும் சத்துவ குணத்தை சார்ந்த எல்லா சாஸ்திரங்களிலும் உமது வியக்தித்துவம் உறுதி செய்யப்பட்டிருந்தும் தமது தெய்வீக குணங்களினாலும் திவ்யமான அறிவின் ஆழத்தினாலும் புகழ்பெற்று விளங்கும் ஆச்சாரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தும் இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டும் நாத்திக கொள்கையுடையவர்கள் உண்மை புரிந்து கொள்ள முடியாது. ஒருத்தரும் இருக்காங்க, தெய்வீக குணங்களை இருக்கிற திவ்யமான அறிவு ஆழத்துல இருக்கிறவங்க, புகழ் பெற்று விளங்குற ஆச்சாரியர்கள் எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் நாத்திகமே பெருசுன்னு அந்த இதுல இருக்கிறவங்க பகவானை புரிந்து கொள்ள முடியாதுன்னு யாரு யமுனாச்சாரியர் சொல்றார். எனவே ஃபைனல் என்ன கொடுத்திருக்கு, முழு முட்டாள்கள், மனிதரில் கடைநிலையோர், மாயையால் அறிவிழந்தவர்கள், அப்புறம் நாத்திக கொள்கையாளர்கள் ஆகியோர் மேலே குறிப்பிட்டுள்ளபடி எல்லா சாஸ்திர அறிவுரைகளும்
அதிகாரிகளின் உபதேசங்களும் இருந்தும் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளில் சரணடைவதில்லை. எஸ். அடுத்தது எவ்வளவு பெருசு பாக்குறேன். நல்ல பெருசுதான். இல்ல படிக்கணுமா? உங்களுக்கு என்ன தோன்றது? படிக்கணும்னா ஒண்ணு படிச்சுடலாம். 7.16 படிச்சுடலாமா? ஹரே கிருஷ்ணா. யார் நெக்ஸ்ட்? சாந்தி மாதாஜி படிக்கிறா? சாந்தி மாதாஜி இருக்கா? ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி இல்லையா? சாந்தி மாதாஜி இல்ல, சாஸ்வதா மாதாஜி இருக்கா? மாதாஜி இல்ல, ராஜேஸ்வரி மாதாஜி தானே படிக்கணும். ஓ, ராஜேஸ்வரி மாதாஜியா? எங்க இருக்கா ராஜேஸ்வரி மாதாஜி? போயிட்டாங்களே. மாதாஜி இல்ல. அப்ப படிக்கிறா? இன்னும் ஒண்ணு வேணா படிக்க. நான் படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க. மாதாஜி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, குரூப் விட்டு போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் லீவ் பண்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. சாந்தி மாதாஜி படிங்க. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதி சுன ஆர்த்தோ ஜிஜ்ஞாகுர் அர்த்தார்த்தி நான்கு விதமான பஜந்தே தொண்டு புரிகின்றனர். மாம் எனக்கு, ஜனா மனிதர், சுக்ரிதிர நல்லோர், அர்ச்சுனா ஆர்த்தக துயருற்றவன், ஜிக்ஞாசு கேள்வியுடையவன், அர்த்தி ஜட லாபங்களை விரும்புபவன், ஞானி விஷயங்களை உள்ளபடி அறிந்தவன், மேலும் பரத ருஷப பரத வம்சத்தில் சிறந்தவனே, பரதர்களில் சிறந்தவனே. நான்கு விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். பொருளுரை. துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர், அறநெறிகளை பின்பற்றுவோர் சுக்ரிதினர் என்று அறியப்படுகின்றனர். சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படியும் இவர்கள் நீதி மற்றும் சமூக சட்டங்களை கடைபிடித்து பெரும்பாலும் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி செய்பவர்களாவர். இவர்களின் 4 வகையினர் உண்டு. துயரத்தில் இருப்போர், பணத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரண உண்மையின் அறிவை தேடுவோர். பல்வேறு சூழ்நிலைகளின் காரணத்தினால் இத்தகையோர் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டாற்ற வருகின்றனர். தங்களது பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தொண்டு ஜட லாபத்திற்கான எவ்வித ஆசைகளும் இல்லாதது. பக்தி ரசாமிருத சிந்து 1.1.11 தூய பக்தியினை பின்வருமாறு விவரிக்கின்றது. அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யை அனாவிருதம் ஆனுகூல்யேன கிருஷ்ணானு ஷீலனம் பக்திர் உத்தமா. பரமபுருஷரான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சாதகமான முறையில் எவ்வித லாபத்தையும் எதிர்பார்க்காமல் பலநோக்கு செயல்கள், தத்துவ கற்பனைகள் ஏதுமின்றி திவ்யமான அன்புடன் தொண்டாற்ற வேண்டும். இதுவே தூய பக்தி தொண்டு எனப்படுகிறது. பக்தி தொண்டிற்கான முழுமுதற் கடவுளை அணுகும் இந்த 4 வித நபர்கள் தூய பக்தர்களின் உறவினால் தூய்மை அடைந்து தாங்களும் தூய பக்தர்களாகி விடுகின்றனர். ஆனால் துஷ்டர்களை பொறுத்தவரையில் பக்தி தொண்டு அவர்களுக்கு மிகவும் கடினமானது. ஏனெனில் அவரது வாழ்க்கை ஆன்மீக நோக்கங்கள் அற்றதும் நெறியற்றதும் சுயநலமிக்கதும் ஆகும். ஆனால் அவர்களில் சிலரும் கூட தூய பக்தரது உறவை பெறும் நல்வாய்ப்பை பெற்றால் தூய பக்தராகி விட முடியும். பலநோக்கு செயல்களில் எப்போதும் மும்முரமாக இருப்போர் ஜட வாழ்வில் துன்பங்களை அடையும் போது கடவுளிடம் வருகின்றனர். அச்சமயத்தில் தூய பக்தருடன் தொடர்பு கொள்வதன் மூலம் இவர்களும் இறைவனின் பக்தர்கள் ஆகின்றனர். சில சமயங்களில் வாழ்வில் வெறுப்புற்றவர்கள் தூய பக்தர்களுடன் உறவு கொண்டு கடவுளை பற்றி அறிவதில் ஆர்வம் கொள்கின்றனர். அதுபோல வரட்டு தத்துவவாதிகளும் தங்களது எல்லா அறிவுத்துறைகளிலும் வெறுப்புற்று சில சமயங்களில் கடவுளை பற்றி அறிய விரும்பி பக்தியுடன் தொண்டாற்றுவதற்காக முழுமுதற் கடவுளை வந்தடைகின்றனர். முழுமுதற் கடவுள் அல்லது அவரது தூய பக்தரின் கருணையினால் அருவ பிரம்மன் மற்றும் உள்ளத்தில் உறையும் பரமாத்மாவை பற்றிய ஞானத்தினை கடந்து கடவுள் ஒரு நபர் என்ற கருத்திற்கு இவர்கள் உயர்வு பெறுகின்றனர். துன்பமுற்றவர், கேள்வியாளர், அறிவை தேடுவோர், செல்வத்தை வேண்டுவோர் ஆகிய 4வரும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் ஜட லாபத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட பின் தூய பக்தர்களாகின்றனர். இத்தகு தூய நிலையை அடையாமல் பகவானது திவ்யமான தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள் பலநோக்கு செயல்கள், பௌதிக அறிவை தேடும் எண்ணம் முதலியவற்றினால் களங்கத்துடன் வாழ்கின்றனர். எனவே தூய பக்தி தொண்டினை அடைவதற்கு முன் இந்த நிலைகளை எல்லாம் கடந்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப துஷ்கிருத்தினா நம்ம பார்த்தோம், நாத்திகர்களை பார்த்தோம். இப்ப என்ன பார்க்க போறோம்?
ஆஸ்திகர்கள் யார் வந்து பக்தர்களா இருக்காங்களோ அவளை பத்தி. சத்துர்விதா பஜந்தே, 4 விதமான மக்கள் இருக்காங்க. யாரெல்லாம்? ஜனாக சுக்ருத்தின, நம்ம துஷ்கிருத்தினா படிச்சோம், இவாளுக்கெல்லாம் என்ன பேரு? சுக்ருத்தின. அர்ஜுனா அவளா யாரு? ஆர்த்தோ, ஜிக்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானி. இந்த மாதிரி 4 விதமான மக்கள். யாரெல்லாம்? பக்தர்களில் சேர்ந்தவனே 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றும், எனக்கு அது சரியில்லை, இது சரியா, மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லை, ஏதோ துயரம் இருக்கு அவளுக்கு. அப்ப பகவான் என்ன, பகவான் இப்படி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னை காப்பாத்து அப்படின்பா. இன்னொருத்தருக்கு செல்வத்தை விரும்புவார், எனக்கு செல்வம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும்னு சொல்லிட்டு விரும்புவார். அவன் வழிபடுறவா, அந்த மாதிரி இருக்காங்க. 3வது யாரு? கேள்வியுடையார், இன்னும் ஞானம் பெறணும், இன்னும் என்னெல்லாம் தத்துவத்துல என்னெல்லாம் எழுதியிருக்கு, என்ன ஸ்கிரிப்சர்ல எப்படி எல்லாம் இருக்கு அதெல்லாம் கேட்டு வந்து ஜிக்ஞாசு, அவளுக்கு பேரு ஜிக்ஞாசு. அவரு பூர்ணத்தின் அறிவை தெளிவுபவர், ஞானி. ஞானியா இருப்பவர் தான் அவர் வந்து 4வது. இதை பத்தி போட்டிருக்கு. துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர், நம்ம முன்னாடி பார்த்தோம் துஷ்டர்கள் துஷ்கிருத்தினா பார்த்தோம் இல்லையா? இது வந்து எதிர்மாறான நல்லோர், அறநெறிகளை பின்பற்றுவோர் சுக்கிருத்தினர் என்று அழைக்கப்படுகின்றனர். சாஸ்திரங்களின் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிமைவர்கள் நீதி மற்றும் சமூக சட்டங்களை கடைபிடித்து பெரும்பாலும் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி செய்பவர்களாக இவாளா இருப்பா. 4 பேரும் தனக்கு வேண்டிய பணம் கேட்டாலும் பகவானுக்கு வந்து வழிபாடு பண்ணுவா. இல்ல துயரமா இருக்கேன் அப்படின்னாலும் பகவானுக்கு வழிபாடு பண்ணுவா. அப்ப இவாள்லாம் வந்து பக்தர்கள் தான். இவர்களின் 4 வகையினர் உண்டு. துயரத்தில் இருப்போர், பணத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூர்ண உண்மையை அறிவை தேடுவோர். பல்வேறு சூழ்நிலைகளில் நிலைகளின் காரணத்தினால் இத்தகையோர் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டாற்ற வருகின்றனர். தங்களது பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தங்கள் பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை, அப்ப பல நோக்க செயல்களை அவ பண்றாங்களே, பணம் வேணும், பணம் வேணும்னு வேண்டாங்க, பணம் கிடைக்கிறது. அதனால இவள் தூய பக்தாஸ்ல வராது. ஒரு ஏதோ விரும்புறாங்க, சம்திங் தே வாண்ட் இன் ரிட்டர்ன், அந்த மாதிரி எண்ணறதெல்லாம் தூய பக்தர்கள் அல்ல அவர்கள். ஆனா தூய பக்தி தொண்டு ஜட லாபத்திற்கான எவ்வித ஆசைகளும் இல்லாது பக்தி, இது ஒன்லி பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டுதான் பண்றவங்க இருக்காங்க இல்லையா? அவாதான் தூய பக்தி. இதுக்கு பிரதிபலனா இது குடுன்னு சொல்ல வேண்டாம வெறும் என்னோட கடமை பகவான் வந்து சேவிக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் தூய பக்தி. அது வந்து பக்தி ரசாமிரத சிந்து அதுல கொடுத்துட்டு அந்யா அபிலாஷிதா சூன்யம். அந்யனா இது ஒண்ணும் இல்ல, எதிர்பார்ப்பு இல்லாம, அபிலாஷித்தனா ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத சூன்யம் அப்படின்னா இது என்னோட அந்த எதிர்பார்ப்பு வந்து 0. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஞான கர்மர் அனாமிருதம், ஞானத்தாலும் கர்மாவலையும் அவன் வந்து எல்லாத்தையும் வெல்ல முடியும். ஆனுகூலேன கிருஷ்ணா, பகவானுக்கு என்னெல்லாம் விருப்பம் உண்டோ அது வந்து அவன் வந்து சீலனம் பக்தி உத்தமம், அதை நினைத்து அவன் பண்ணும்போது அவன் வந்து உத்தமன் ஆயிடுறான். பரமபுருஷன் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு சாதகமான முறையில் எவ்வித லாபத்தையும் எதிர்பார்க்காமல், பலநோக்கு செயல்கள் எல்லாம் எதிர்பார்க்காமல், தத்துவ கற்பனை ஏதுமின்றி திவ்யமான அன்புடன் தொண்டாற்ற வேண்டும். அதுதான் வந்து தூய பக்தரின் ஒரு அறிகுறி. அதுவே தூய பக்தர் தொண்டு எனப்படுகிறது. பக்தி தொண்டிற்காக முழுமுதற் கடவுளை அணுகும் இந்த 4 வித நபர்கள் தூய பக்தர்களின் அறிவினால் தூய்மை அடைந்து தாங்களும் தூய பக்தர்களாகி விடுகின்றனர். ஆனால் துஷ்டர்களை பொறுத்தவரையில் பக்தி தொண்டு அவர்களுக்கு மிகவும் கடினமானது. அவளும் பக்தி வராது அவருக்கு. ஏனெனில் அவர்களது வாழ்க்கை ஆன்மீக நோக்கங்கள் அற்றதும் நெறியற்றதும் சுயநலம் மிக்கதும் ஆகும். ஆனால் அவர்களில் சிலரும் கூட தூய பக்தரது உறவை பெறும் நல்வாய்ப்பினை பெற்றால் தூய பக்தர் ஆகிவிட முடியும். அவ கூட வந்து ஏதோ இவ்வளவு நாள் இருந்தாச்சு, ஆனா இனிமையாவது ஒரு நல்ல பக்த சங்கத்துல வந்து கோயிலுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சு ஒரு நல்ல பக்தர்கள் கூட சங்கம் வச்சுன்னா அவளும் வந்து துஷ்கிருத்தினாலேருந்து சுக்கிருத்தினா நல்ல பக்தர்களா ஆக முடியும். பல நோக்க செயல்களின் எப்போதும் மும்முரமாக இருப்போர், பல நோக்க செயல்கள் நான் இது பண்ணா எனக்கு இது கிடைக்கும் அந்த மாதிரி மும்முரமாக இருப்போர் ஜட வாழ்வில் துன்பங்களை அடையும் போது கடவுளிடம் வருகின்றனர். அச்சமயத்தில் தூய பக்தருடன் தொடர்பு கொள்வதன் மூலம் இவர்களும் இறைவனின் பக்தர்கள் ஆகின்றனர். சில சமயங்களில் வாழ்வில் வெறுப்புற்றவர்கள் அதான் அந்த ஃபர்ஸ்ட் இது ஆர்த்தோ தூய பக்தருடன் உறவு கொண்டு கடவுளை பற்றி அறிவதில் ஆர்வம் கொள்கின்றனர். அதுபோல வரட்டு தத்துவவாதிகளும் தங்களது எல்லா அறிவு துறைகளிலும் வெறுப்பற்று சில சமயங்கள் கடவுளை பற்றி அறிய விரும்பி பக்தியுடன் தொண்டாற்றுவதற்காக இந்த மாதிரி உள்ள கேட்டகரிஸ் எல்லாம் இருக்காங்க. ரொம்ப வந்து ஞானியா இருந்து என்னது வரட்டு தத்துவவாதி எல்லாம் இருந்துட்டு சரி ஃபைனலி ஒரு டிவோட்டியை பிடிச்சு அந்த மாதிரி பக்தி தொண்டல வரத்துக்கும் அவெல்லாம் வர முடியும். அந்த வந்து அடைகிறார்கள். முழுமுதற் கடவுள் அல்லது அவரது தூய பக்தரின் கருணையால் அருவ பிரம்மன் மற்றும் உள்ளத்தில் உரையும் பரமாத்மா பற்றி ஞானத்தினை கடந்து கடவுள் ஒரு நபர் என்ற கருத்திற்கு இவர்கள் உயர்வு பெறுகின்றனர்.
யாரெல்லாம் வந்து அருவ பிரம்மனை வந்து வழிபட்டு இருந்தவங்களோ அவங்க கூட கொஞ்சம் ஒரு எலிவேட் ஆகி ஒரு பரமாத்மாவை இது ப்ரே பண்ண ஆரம்பிச்சு பரமாத்மாவோட ஒரு கிருஷ்ணர் ஒரு நபரா இருக்கார், அந்த மாதிரி இன்னும் ஹையர் இதுல போகலாம். தூய பக்த கருணை அருவ பிரம்மன் மற்றும் உள்ளத்தில் உரையும் பரமாத்மை பற்றி ஞானத்தினை கடந்து கடவுள் ஒரு நபர் என்ற கருத்திற்கு இவர்கள் உயர்வு பெறுகின்றனர். துன்பமுற்றவர், கேள்வியாளர், அறிவை தேடுபவர், செல்வத்தை வேண்டுபவர் ஆகிய நால்வரும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் ஜட லாபத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்ட பின் தூய பக்தர்களாகி விடுகிறார். ஜட லாபம், ஜடத்துல நமக்கு என்னெல்லாம் வந்து திருப்தியானோ அதெல்லாம் வந்து கீதா மதம் அது வந்து ஜட இதுல இருக்கிறதுக்கும் நம்ம வந்து ஆன்மீகத்துக்கும் ஒரு இது கிடையாது, சம்பந்தம் கிடையாது, தொடர்பு இல்லை என்று அவங்க வந்து முழுமையாக புரிந்து தூய பக்தர்கள் ஆகிவிடுகிறார்கள். இத்தகைய தூய நிலையை அடையாமல் பகவானது திவ்ய தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள் பல நோக்கு செயல்கள், பௌதிக அறிவை தேடும் எண்ணம் போன்றவற்றினால் களங்கத்துடன் வாழ்கின்றனர். எனவே தூய பக்தி தொண்டினை அடைவதற்கு முன் இந்த நிலைகளை எல்லாம் கடந்தாக வேண்டும். எஸ், இன்னும் 2 பேர் படிச்சோர்கள் எவ்வளவு பெருசா இருக்கு பார்த்தோட. இது சின்னதுதான், ஒரு 17 and 18. முடிச்சுடலாம். ஏன்னா நீங்க 2 பேர் படிக்கிறது பாக்கி. சஸ்வதா மாதாஜி படிச்சிருந்தோம், நான் கொஞ்சம் லேட்டா போனான்னு பாருங்க. சஸ்வதா மாதாஜி படிங்க. उदाराः सर्व एवैते ज्ञानी तत् आत्मैव मे मतम् आस्थितः स हि युक्तात्मा माम् एवानुत्तमां கதிம். உதாராக உத்தமர்கள், சர்வே அனைவரும், ஏவ நிச்சயமாக, ஏதோ இந்த, ஞானி நான் ஞானி, தூ ஆனால், ஆத்மா ஏவ என்னை போலவே, மே எனது, மதம் கருத்து, ஆஸ்திதக நிலை பெற்றவன், ச அவன், ஹி நிச்சயமாக, யுக்த ஆத்மா பக்தி தொண்டில் ஈடுபட்டு, மாம் என்னில், ஏவ நிச்சயமாக, அனுத்தமாம் மிகவும் உயர்ந்த, கதிம் இலக்கு. இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள்தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னை போலவே கருதுகிறேன். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. பொருளுரை. அறிவிற்குன்றிய பக்தர்கள் பகவானுக்கு பிரியமானவர்கள் அல்ல என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அனைவரும் உத்தமர்களே என்று குறிப்பிடுகிறார் பகவான். ஏனெனில் எந்த நோக்கமாக இருந்தாலும் பகவானிடம் வருபவர்கள் அனைவருமே மகாத்மா, மிகச்சிறந்த ஆத்மா என்று அழைக்கப்படுகின்றனர். பக்தி தொண்டின் மூலம் சில பலன்களை விரும்பும் பக்தர்களும் பகவான் ஏற்றுக்கொள்கிறார். ஏனெனில் அங்கும் அன்பு பரிமாற்றம் இருக்கின்றது. அவர்கள் இறைவனிடம் சில பௌதீக லாபங்களை பாசத்துடன் வேண்டுகின்றனர். அப்பலன்களை அடைவதால் திருப்தியுற்று பக்தி தொண்டில் மென்மேலும் முன்னேறுகின்றனர். இருப்பினும் பூரண ஞானத்துடன் இருக்கும் பக்தன் இறைவனுக்கு மிகவும் பிரியமானவனாக கருதப்படுகிறான். ஏனெனில் அவனது ஒரே நோக்கம் அன்புடன் பக்தியுடனும் இறைவனுக்கு சேவை செய்வது மட்டுமே. அத்தகு பக்தியினால் இறைவனின் தொடர்பின்றி சேவையின்றி ஒரு நொடியும் வாழ இயலாது. அதுபோலவே பரமபுருஷரும் தனது பக்தர்களின் மீது மிகவும் பிரியமுடையவர். அவரை பக்தனிடமிருந்து பிரிக்க முடியாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பதம் 9.4.68 இறைவன் கூறுகின்றார், சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதுனாம் ஹிருதயம் தத்வஹம் மத் அன்யத் தே ந ஜானதி நாகம் தேப்யோ மனாக் அபி. பக்தர்கள் எப்போதும் எனது இதயத்தில் உள்ளனர். நான் எப்போதும் பக்தர்களின் இதயத்தில் உள்ளேன். பக்தனுக்கு என்னை தவிர வேறு எதுவும் தெரியாது. நானும் பக்தனை மறக்க முடியாது. எனக்கும் தூய பக்தர்களுக்கும் இடையே நெருங்கிய உறவு உண்டு. முழு அறிவுடன் விளங்கும் தூய பக்தர்கள் ஒருபோதும் ஆன்மீகத்தை விட்டு விலகுவதில்லை. எனவே அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன கொடுத்திருக்கு, இதோட ஸ்லோகம் உதார. ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, இந்த பக்தர்கள் யார், இந்த 4 பேர் சொன்னோம் இல்லையா, துயருற்றோர், பணம் வேண்டுவோர், இன்னும் ஞானம் பெறறதுக்கு அண்ட் ஞானி, இவெல்லாம் ஆத்ம திருப்தியோட இருக்காங்க அவங்க. அதுல யார் பகவான் என்ன சொல்றாரு, அந்த ஞானி தான் பெஸ்ட். ஏன் அப்படி சொல்றாரு, அவர் வந்து அவரோட ஒரே குறிக்கோள் என்னது, தெரியும் யாரு நாம தெரியும், பகவான் யாரு தெரியும், என்னுடைய என்னது இலக்கு பகவான் அடையணும், அதுக்கு நான் தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கணும். அதனால்தான் பகவானுக்கு அவரை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த பக்தர்கள் அனைவரும் சந்தேகமின்றி உத்தமர்கள் தான். ஆயினும் என்னை பற்றி ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னை போலவே கருதுகிறேன். அவன் எனது உன்னத தொண்டு. அப்போ யாரு அது, ஞானி. ஞானிச்ச பரதர்ஷபன் வருதுல, அந்த ஞானி தான். அவுட் ஆஃப் ஆல் த 4 ஞானியா இருக்கணும்னு தான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன்னத தொண்டில் ஈடுபட்டு இருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. பாக்கி எல்லாரும் பண்றாங்க, இன்னும் படிப்படி அவளோட என்னது அவங்க துயருற்றோர் ஓகே என்னவோ வேண்டாங்க, அவங்களுக்கு நல்லது கிடைக்கும். அப்ப இன்னும் அவங்களுக்கு வந்து அன்பு ஒரு இது ஜாஸ்தியாகும், பக்தி ஜாஸ்தியா இன்னும் நிறைய பண்ணுவாங்க. நம்மளும் நல்ல பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கான், இன்னும் பக்தி தொண்டு நிறைய பண்ணுவான். பணம் கேட்டு வரவா, பணத்தை கொடுத்தோம்னா இன்னும் பக்தி ஜாஸ்தியாகும், பக்தி கூடி வரும் அவளுக்கு. அதுதான் இதுல போட்டிருக்கு. சில பலன்கள் விரும்பும் பக்தர்களை பகவான் ஏற்றுக்கொள்கிறார், ஏனெனில் அங்கும் அன்பு பரிமாற்றம் இருக்கின்றது. அவர்கள் இறைவனிடம் சிலர் பௌதிக லாபங்களை பாசத்துடன் வேண்டுகின்றனர். அப்பலன்களை அடைவதால் திருப்தியுற்று பக்தி தொண்டின் மென்மேலும் முன்னேறுகின்றனர். சோ அது வந்து நல்லதுதான். இருப்பினும் பூர்ண ஞானத்துடன் இருக்கும் பக்தன் இறைவனுக்கு மிகவும் பிரியமானவனாக கருதப்படுகிறான். ஏனெனில் அவனது ஒரே நோக்கம் என்னது? அன்புடனும் பக்தியுடனும் இறைவனுக்கு சேவை செய்வது மட்டுமே. இப்ப ஞானி தான் பெஸ்ட், அண்ட் அவுட் ஆஃப் ஆல் ஃபோர் ஞானி தான் பெஸ்ட் பகவான் கொடுத்திருக்காரு. அதான் எஸ். அடுத்தது நீங்க படிச்சிருங்க பிரபுஜி, செல்வம் பிரபுஜி. பகுநாம் ஜன்மனாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. செல்வம் பிரபுஜி இருக்கேளா? இல்லையா? அவர் இருக்காரு, இப்ப படிக்க போறேன்னு நினைச்சேன். சரி, அவர் இல்ல. ஓகே, அப்ப நம்ம முடிச்சுடலாமா? இதுவும் ரொம்ப நல்ல ஸ்லோகம். பகூனாம் ஜன்மனாம் வந்து ஞானவான் மாம் பிரபத்ததி. இவ்வளவு இருக்காரா? இல்ல இல்லையா? அப்ப இது வந்து நம்ம வந்து அடுத்த வாரம் மாதாஜி இல்ல முடிச்சுடலாம் மாதாஜி. எனக்கு ஆக்சுவலி இப்போ அந்த கிளாஸ் இருக்கு, பட் எல்லாரும் படிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே பார்த்தேன். செல்வம் பிரபுஜி இருக்காரே, அவரையும் இப்ப சொல்ல, ஏன்னா அவர் மாவும் ஃபுல் 2 hours உட்கார்ந்து இருந்தார், அவருக்கு சான்ஸ் கொடுக்கலாமே பார்த்தேன். அவர் இல்ல இப்போ. ஓகே, நம்ம வந்து இதுல வந்து முடிச்சுடலாம். ஓகே, ஏன்னா எனக்கு இப்போ அங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கு 7 மணி கிளாஸ். ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்றேன். ஸ்டாப் ஷேர் போச்சு. ஸ்டாப் ரெக்கார்டிங்.